ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மெல்டு வகுப்புக்கு வரவேற்கிறேன். இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம், 10th சாப்டர்ல இருப்போம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பிராணத்தி படிச்சோம். இன்னைக்கு யாரு நான் எடுத்தேன், சரி நானே படிச்சோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपदान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। சடன்லி இந்த நம்ம பஜனை பண்ணல, இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வேணா பஜன் ஸ்கிப் பண்ணலாம். ஓகே, இல்லாட்டா we have to accommodate that also. ரொம்ப மணி 4:30 இல்லையா, 4:45, 5 நிமிஷம் 6:45. என்ன சொல்றீங்க, பஜன் இப்ப எடுக்கணுமா இல்ல கிளாஸ் எண்ட்ல பண்ணலாமா இல்ல ஸ்கிப் பண்ணலாமா? வாட் எவர் யூ பீப்புள் சே. ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ்ல என்ன படிச்சோம்? சம்சார தாவானால தான் படிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமா, அது இன்னொரு தடவை கூட நீங்க லாஸ்ட்ல படிக்கலாம். மத்தது என்னன்னு பாக்கலாம். இல்ல, லாஸ்ட்ல எல்லாருக்கும் அவசரம் ஆயிடுறது இல்லையா, கோயில் போயிடுறீங்களே. ஒரு வாட்டி நம்ம அது ஒரு வாட்டி படிச்சுடலான்னு ஒரு 5-7 நிமிஷம் இருக்கும். போட்டுடலாமா அத? ஒரு தடவை ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ல நம்ம மெயினா அத இது வேண்டாம் சொல்லிதானே, லாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து விடுறாங்க இல்லையா. அதானே மாதாஜி தானே எடுத்தோம் இல்லையா லாஸ்ட்? என்ன நீங்க உங்களோட ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தேன். அதான் சம்சார தாவா அதான் எடுத்தோம். ஓகே, இல்ல வேற மாதாஜி வேற யாரோ ஒரு மாதாஜி இது ஒரு தடவை பாடுறாங்க, ஒரு தடவை 2 தடவை கொஞ்சம் சரியா இல்ல. நீங்க ஒரு தடவை ஆடியோ பண்ணி அனுப்புங்க மாதாஜி. கரெக்டா 2 தடவையா ஒரு தடவையா அப்படி எனக்கு தோணுது. மாதாஜியோட தானே அனுப்பினேன், கரெக்டா இருக்கே. அது சரியா இல்லையா? ஒரு மாதாஜி ஒரு தடவை 2 தடவை பாடுறாங்க, ஒரு தடவை ஒரே தடவை பாடுறாங்க, அப்படி பண்றாங்க. ஆமா, அந்த மாதிரி குரு அஷ்டகம் ஏன்னா இது படிக்கிறாங்க இல்லையா. மெயினா இது சம்சார தாவானாலா நரசிம்மாவோட அந்த ஸ்லோகம், இது துளசி
நான் வழிபாடு பண்றேன். அப்புறம் வேற என்ன குரு துளசி நான் அது நரசிம்மன் சொல்லுங்க மாதாஜி. என்ன நல்லா மாதாஜி? இருக்கும். துளசி ஆர்த்தி நரசிம்மன் சொல்லுங்க மாதாஜி. இது கிளாஸ் முடிக்கும் போது பார்க்கலாம். ஓகே, இதை முடிச்சு விடுறேன். ஓகே மாதாஜி. ಸಂಸಾರದಾವನಲೀಡಲೋಕ ಪ್ರಾಣ ಸಂಸಾರದಾವನಲೀಡಲೋಕ ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯಗಣಗಣತ್ವಂ கொஞ்சம் தப்பு வருது. ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. இது எப்படியோ எடுத்தேன். ஐ திங்க் கொஞ்சம் நாம் இது வரல எனக்கு அந்த ராகம் கரெக்டா. இது ஹரே கிருஷ்ணா. ಸಂಸಾರದಾವಾ ಕಾರುಣ್ಯ ಗಣ ಗಣತ್ವಂ ಕಲ್ಯಾಣ என்ன மாதாஜி கரெக்டா? கரெக்ட் தான். நான் பேராகிராஃப் முடிஞ்சப்பறம் ஒரு ஸ்டான்ஸா முடிஞ்சுட்டு அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல டிஃபரெண்டா அது மறந்து விட்டேன். சரி. प्रभो कीर्तन नित्य गीता वादित्रमाद्यन् मनसोरसेना महाप्रभो कीर्तन नित्य गीता वादित्रमाद्यन् मनसोरसेना रोमाञ्चकं पाश्रुतरङ्गबाजो वन्दे गुरो श्रीचरणारविन्दम्. சம்சார இது எனக்கு 2 போட்டேன். இன்னும் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்க மாட்டாச்சு. அது சொல்ல வேணாம், அதை நீங்க படிச்சுட்டே வாங்க. லாஸ்ட்ல சொன்னா போதும். சம்சாரம் 2 போட்டிருக்கு. அப்ப 2 விதமா பாடணும். அது எனக்கு மறந்து போயிடுச்சு. எனக்கு ஐம் நாட் இன் எங்கேயோ என்னெல்லாமோ பேசியிருந்தோம் இல்லையா, இதாயிடுச்சு. சம்சாரதாவானலீடலோ பிராணாயகா போடல மாதாஜி, அதனால சொன்னேன். என்ன மாதாஜி? பிராக்கெட்ல போட்டாதான் நீங்க இன்னும் டைம் சொல்லணும் ஒரு பேராகிராஃப். அது போடலைங்கிறதுனால ஒரு தடவை பாடினா போறோம். லாஸ்டா ஒரு தடவை மாதாஜி கீழே இருக்க பாருங்க. கீழே இருக்கு இல்லையா, பிராக்கெட்ல போட்டு சம்சாரதாவா சரணாரவிந்தம். ಸಂಸಾರದಾವಾನಲೀಡಲು ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯಾಘನಘನತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. ಶ್ರೀ ವಿಗ್ರಹಾರಾಧನ ನಿತ್ಯ ನಾನಾ ಶೃಂಗಾರ ತನ್ಮಂದಿರ ಮಾರ್ಜನಾದೋ. இந்த 2 வேண்டாம், ஏன்னா ஐ டோன்ட் ரிமெம்பர் தட். யுக்தஸ்ய பக்தாஞ்ச நியுஞ்சதோபி வந்தே குரு ஸ்ரீ ಸಂಸಾರದಾವಾನಲೀಡಲೋಕ ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯಘನಘನತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. ಚತುರ್ವಿಧಾ ಶ್ರೀ ಭಗವತ್ ಪ್ರಸಾದ ಸ್ವಾದ್ವಾನ ತೃಪ್ತಾನ್ ಹರಿಭಕ್ತಿ ಸಂಗಾನ್ ಋತ್ವೈವ ತೃಪ್ತಿಂ ಭಜತ ಸದೈವ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. ಸಂಸಾರದಾವಾನಲೀಡಲೋಕ ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯಾಘನಘನತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. ಶ್ರೀ ರಾಧಿಕಾ ಮಾಧವಯೋರ ಪಾರ ಮಾಧುರ್ಯ ಲೀಲಾ ಗುಣರೂಪ ನಾಮ್ನಾಂ ಪ್ರತಿಕ್ಷಣ ಸ್ವಾದನ ಲೋಲುಪಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. ಸಂಸಾರದಾವಾನಲೀಡಲೋಕ ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯಾಘನಘನತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. ನಿಕುಂಜಯೂಲೋರತಿ ಕೇಲಿಸಿದ್ಯೈ ಯಾಯಾಲಿಭಿರ್ಯುಕ್ತಿರಪೇಕ್ಷಣೀಯಾ ತತ್ರಾದಿತಾಕ್ಷ್ಯಾತತಿವಲ್ಲಭಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. ಸಂಸಾರದಾವಾನಲೀಡಲೋಕ
प्राणाय कारुण्याघनघनत्वं प्राप्तस्य कल्याणगुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् साक्षादरित्वेन समस्तशास्त्रे उक्तस्तदा भाव्यतये उक्तस्तथा भाव्यत एव सद्भिः किन्तु प्रभोय प्रिय एव तस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दम् संसारदावानललीडमुक्तम् त्राणाय कारुण्याघनघनत्वं प्राप्तस्य कल्याणगुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादान्न गति कुतोऽपि यायं सुवंस्तस्य यशस्त्रिसन्ध्यम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् संसारदावानललीडमुक्ताम् प्राणाय कारुण्याघनघनत्वं प्राप्तस्य कल्याणगुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् श्रीमद्गुरोरष्टगमेतदुच्चे ब्राह्मे मुहूर्ते पठति प्रयत्ना यस्तेन वृन्दावननाद साक्षात् सैवैव लब्ध्या जनशोऽन्तयेव संसारदावानललीडरूपा प्राणाय कारुण्याघनघनत्वं प्राप्तस्य कल्याणगुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. Not that very satisfied with the song. ஏன்னா நான் கேட்கல, கொஞ்சம் அவுட் ஆஃப் டச் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம வந்து இப்ப பெரிய காம்படிஷனுக்குலாம் போல ஏதோ பகவான் நினைச்சு பாடணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான். படிக்கிறேன், இறங்கி போவேன். சாமி ஒண்ணு கேட்கணும். ராஜேஸ்வரி மாதாஜி மியூட். எஸ், இப்போ வந்து ஆரம்பிக்கலாமா? 10.20 மாதாஜி. படிக்க முடியும் இல்லையாமா? படி. படிக்கிறேங்க மாதாஜி. ஆயுதானாமஹம் வஜ்ரம் தேனு நாமஸ்மி காமது பிரஜனஸ்சாஸ்மி கந்தர்பஹ சர்பாநாமஸ்மி வாசுகீஹி. ஆயுதானம் ஆயுதங்களில், அகம் நான், வஜ்ரம் வஜ்ராயுதம் இடி, தேனுனாம் பசுக்களில், அஸ்மி நான், காமதுக் சுரபி பசு, பிரஜன இனவிருத்தி செய்வதில், ச மேலும், அஸ்மி நான், கந்தர்பக மன்மதன், சர்பானாம் சர்ப்பங்களில், அஸ்மி நான், வாசுகீஹி வாசுகி. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் பாம்புகளில் நான் வாசுகி. பொருளுரை: மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமான வஜ்ராயுதம் கிருஷ்ணரது சக்தியின் பிரதிநிதி. ஆன்மீக வானிலுள்ள கிருஷ்ணலோகத்தில் எப்போது வேண்டுமானாலும் பால் கறக்க கூடியதும் வேண்டும் அளவிற்கு பால் தரக்கூடியதுமான பசுக்கள் உள்ளன. அத்தகு பசுக்கள் இந்த ஜட உலகில் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் அவை கிருஷ்ணலோகத்தில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. சுரபி எனப்படும் அத்தகு பசுக்கள் பலவற்றை கிருஷ்ணர் பராமரிக்கின்றார். அவற்றை மேய்ப்பதில் அவர் ஈடுபட்டுள்ளார் என்றும் கூறப்பட்டுள்ளது. நல்ல குழந்தைகளை தோற்றுவிப்பதற்கான காம இச்சையை கந்தர்பன். எனவே கந்தர்பனும் கிருஷ்ணரது பிரதிநிதி. சில சமயங்களில் புலனின்பத்திற்காக மட்டும் காம சுகம் ஈடுபடுத்தப்படுகின்றது. அத்தகு காமம் கிருஷ்ணரின் பிரதிநிதி அல்ல. ஆனால் கந்தர்ப எனப்படும் நல்ல குழந்தைகளை உருவாக்குவதற்கான காமம் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆகும்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இது வந்து நம்ம முன்னாடி சொல்லி விட்டாப்புல வில் கோ இன் டீடைல் வந்து 11th சாப்டர்ல பார்க்கலாம் எவ்வளவு ஷார்ட் பண்ண முடியும். ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்க, ஆயுதங்கள் ஒருவனா சொல்லின்னு போறாரு, நான் எதுல எல்லாம் எப்படி இருக்கேன் என்ன இருக்கேன்னு. இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்த்தோம், ஐராவதம் பார்த்தோம்னு நினைக்கிறேன், குதிரை உச்ச பார்த்தோம், இந்த மாதிரி நிறைய இதுல அவர் சொல்லிட்டே வர்றார். அப்ப இதுல என்ன கொடுக்குற, இப்ப ஆயுதம்ல இருந்து வஜ்ராயுதமா இருக்க. பசுக்கள்ல வந்து சுரபி பசு, அது வந்து எப்பவுமே இது பால் சொர்ணந்தே இருக்கும். இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், அந்த கியூபிட் அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு காமம் ஒரு இது இருந்ததுனாதான் வந்து அந்த ஆக்டிலேயே அவன் வந்து இல்லாட்ட முடியாது. அந்த இது ப்ராஜினி என்னது இது குடும்பம் விருத்தி ஆகணும்னாக்க இந்த ஒரு மன்மதனோட அந்த ஒரு கியூபிட் அந்த ஆரோ இருந்தாதான் அந்த மாதிரி ஒரு என்ன சொல்லுவோம், அந்த ஒரு நிலையில இருந்தாதான் நமக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் பண்ண தோணும். அண்ட் we can have the kids also. ஆனா எப்படி கிருஷ்ணா கான்சியஸ் கிட்ஸா நம்ம இருக்கணும். அந்த we should enter into a sexual இது only when you want a child of கிருஷ்ணா கான்சியஸ் ஒரு சைல்டு வேணும்னா தான் அந்த மாதிரி பண்ணதை தவிர புலன் நுகர்ச்சிக்காக புலன் திருப்திப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி செக்ஷுவல் டிசைர்ல இருக்கக்கூடாது. பகவான் இதுல இருக்காரு, அந்த மாதிரி குழந்தை வளர்ற அந்த இதுலதான் அவர் இருக்கார். ஓகே, அந்த சர்ப்பங்களில் நான் வாசுகி இருக்கு. ஓகே, மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமான வஜ்ராயுதம் கிருஷ்ணரது சக்தியின் பிரதிநிதி. அதே போல ஆன்மீக வானில் உள்ள கிருஷ்ணலோகத்தில் எப்போது வேண்டுமானாலும் பால் கறக்கக்கூடியதும் வேண்டும் அளவிற்கு பால் தரக்கூடியதுமான பசுக்கள் உள்ளன. நிறைய பசுக்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் அவர் தான் மேய்க்கிறாராம். அத்தகைய பசுக்கள் இந்த ஜட உலகில் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் இவை கிருஷ்ணலோகத்தில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. சுரபி, அதுல வந்து ஒரு சுரபி பசு எனது அத்தகைய பசுக்களில் பலவற்றை கிருஷ்ணர் பராமரிக்கிறார். சுரபி எனப்படும் அத்தகைய பசுக்கள் பலவற்றை கிருஷ்ணர் பராமரிக்கிறார். அவற்றை மேய்ப்பதில் அவர் ஈடுபட்டுள்ளார் என்றும் கூறப்பட்டுள்ளது. நல்ல குழந்தைகளை தோற்றுவிப்பதற்காக காமைச்சே கந்தர்ப்பன், கந்தர்ப்பன்றதா அவரோட அந்த பார்வையோட குரு. எனவே ராஜேஸ்வரி மதை மியூட் பண்ணுங்களே, திரும்பி அன்மியூட் பண்ணுங்க, மியூட் பண்ணிடுங்க. ஓகே, நல்ல குழந்தைகளை தோற்றுவிப்பதற்காக காமைச்சை கந்தர்ப்பன். எனவே கந்தர்ப்பனும் கிருஷ்ணரது பிரதிநிதி. சில சமயங்கள் புலனின்பத்திற்காக மட்டும் காமசுகம் ஈடுபடுகிறார்கள். அதெல்லாம் அத்தகைய காமம் கிருஷ்ணனின் பிரதிநிதி அல்ல. ஆனால் கந்தர்ப்பம் எனப்படும் நல்ல குழந்தைகளை உருவாக்குவதற்கான காமம் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆகும். ஸோ எல்லாமே வந்து நம்ம பார்த்தானா எல்லாம் எவ்ரிதிங் இஸ் குட். வந்து இனிமே மாதாஜியை அன்மியூட் பண்ணிட்டாங்க, பண்றேன். எஸ் கீதா மாதாஜி படி. அனந்த சாஸ்மி நகர் நான் படி. நீங்க எப்படி வராங்க மாதாஜி, லைன்ல வரட்டும், ஆர்டர்ல வரலாம். நீங்க அன்மியூட் பண்ணாதீங்க. கீதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 30 மாதாஜி. 29. ஓகே மாதாஜி. அனந்த சாஸ்மி நாகானாம் வருணோ யதசாம் அகம் பித்ருநாம் ஆர்யமா சாஸ்மி யமா சம் யமதாம் அகம். அனந்தன் ச மேலும் அஸ்மி நான் நாகங்களில் வருண நீரை கட்டுப்படுத்தும் தேவனான வருணன். யதாசாம் நீர்வாழ் இனங்களில் யாதாசாம் அகாம் நான் பித்ருநாம் முன்னோர்களில் ஆரியமா ச மேலும் அஸ்மி நான் யம மரணத்தின் அதிபதி. சம்யமதாம் நீதிபதிகளில் அகம் நான் நாகங்களில் நான் அனந்தன் நீர்வாழிகளில் நான் வருணதேவன் முன்னோர்களில் நான் ஆரியமா நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். பொருளுரை: பல தலைகளுடைய நாகப்பாம்புகளின் அனந்தனும் நீர்வாழிகளிலான வருணதேவனும் திறந்தவர்களாக உள்ளனர். இவர்கள் இருவரும் கிருஷ்ணரது பிரதிநிதிகள். மேலும் முன்னோர்களுக்கென்று ஒரு உலகம் உள்ளது, அதனை ஆட்சி செய்யும் ஆரியமா என்பவரும் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். தீயவர்களுக்கு தண்டனை கொடுப்பவர்கள் பலர் உண்டு, அவர்களில் யமனே தலை திறந்தவர். யமலோகம் இந்த பூலோகத்திற்கு அருகில் தான் உள்ளது. மரணத்திற்கு பின்னர் அங்கு கொண்டு செல்லப்படும் பாவிகளுக்கு யமன் பலவிதமான தண்டனைகளை வழங்குகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்கிறது நாகத்துல வந்து பல தலையுடைய பாம்புகள், நிறைய ஹூட்ஸ் இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி நாகத்துல நான் என்னது, நான் அனந்தனா இருக்கேன். நீர்வாழி, அப்புறம் நீர்வாழி இனங்கள் நிறைய என்ன சொல்லுவாங்க, இந்த அக்வாட்டிக் அனிமல்ஸ்ல நான் நீர்வாழினங்களில் நான் வருணதேவன் இல்ல நீர்
மழை பொழியறாரே அது. அப்ப அது வந்து வருணனாவும் இருக்கேன் அப்படின்னு. முன்னோர்கள்ல யாரா இருக்கா? அதிகமா முன்னோர்கள்ல நம்ம இருக்கிற உலகம் இங்க இருக்கு இல்லையா, இதுக்கு மேல ஒரு உலகம் இருக்கு, புவக அப்படின்னு. இந்த புவக அதுல யார் இருக்காங்க? முன்னோர்கள் தான் இருக்காங்க. அதுல வந்து ஒரு சீஃப் ஒருத்தன் இருப்பான், அது வந்து அரியமாவாவும் நான் இருக்கேன். நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமனாவும் அவர் தான் இருக்கார். சோ எதுலயும் விட்டு வைக்கல, எதெல்லாம் யாரெல்லாம் இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டியோ எல்லாமே அவர் தான், அவரோட பிரதிநிதிகள் தான். பல தலைகளுடைய நாகப்பாம்புகளில் அனந்தனும் நீர்வாழி இனங்களில் வருணதேவனும் நீர்வாழினங்களில் வருணதேவனும் சிறந்தவர்களாக உள்ளனர். இவர்கள் இருவருமே கிருஷ்ணர் பிரதிநிதிகள். மேலும் முன்னோர்களுக்கென்று ஒரு உலகம் உள்ளது, அதனை ஆட்சி செய்யும் அரியமா என்பவரும் கிருஷ்ணரின் பிரதி. எந்த உலகமா இருந்தாலும் ஒரு குரூப் இருக்கு, அதுல ஒரு கிங் அப்படின்னு நம்ம நேஷனல் பிளாக், நேஷனல் அனிமல் எல்லாம் சொல்றோமே, அது போல இருக்கு. அவுட் ஆஃப் ஆல் ஏதோ ஒரு சீஃப்னு இருப்பார், அந்த சீஃபோட குவாலிட்டி என்ன இருக்கும், யார் இருக்கார்? பகவான் தான் அந்த பிரதிநிதியா அந்த உருவத்துல வர்றார். அரியமா என்பவரும் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவர். தீயவர்களுக்கு தண்டனை கொடுப்பவர் யாரு? பலர் உண்டு. அவர்களில் யமனை தலை சிறந்தவர். யமலோகம் இந்த பூலோகத்திற்கு அருகில்தான் உள்ளது. மரணத்திற்கு பின்னர் அங்கு கொண்டு செல்லப்படும் பாவிகளுக்கு யமன் எல்லாவித தண்டனைகளையும் வழங்குகிறார். எஸ், ஜானி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரஹ்லாதாஸ்மி தைத்யானாம் கால கலயதாம் அகம் மிருகாணாம் ச மிருகேந்திரோஹம் வைனதேயஷ் ச பக்ஷிணாம். பிரஹலாதன் ச மேலும் அஸ்மி நான் தைத்யானாம் அசுரர்களில் காலம் கலையதாம் அடக்குபவர்களில் அகம் நான் மிருகாணாம் மிருகங்களில் ச மேலும் மிருக இந்திர சிங்கம் அகம் நான் வைனதேவ கருடன் ச மேலும் பக்ஷினாம் பறவைகளில். தைத்திய அசுரர்களின் பக்தியில் சிறந்த பிரகலாதன் நான். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன். பொருளுரை: திதியும் அதிதியும் சகோதரிகள். அதிதியின் மைந்தர்கள் ஆதித்யர்கள் என்றும் திதியின் மைந்தர்கள் தைத்தியர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஆதித்யர்கள் அனைவரும் இறைவனது பக்தர்கள், தைத்தியர்கள் அனைவரும் நாத்திகர்கள். பிரகலாதர் தைத்தியர்களின் குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே மிகச்சிறந்த பக்தராக திகழ்ந்தார். அவரது பக்தி தொண்டினாலும் தெய்வீக இயல்பாலும் கிருஷ்ணரின் பிரதிநிதியாக அவர் கருதப்படுகின்றார். பற்பல அடக்கியாளும் சக்திகள் உள்ள போதிலும் ஜட உலகில் உள்ள அனைத்தையும் கரைத்து விடுவது காலம். எனவே காலம் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். பல மிருகங்களில் சிங்கமே மிக சக்தி வாய்ந்தது, உக்ரமானதும் ஆகும். லட்சக்கணக்கான பறவைகள் இனங்களில் விஷ்ணுவின் வாகனமான கருடனே மிகச்சிறந்த பறவையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து என்ன தித்தி அதித்தியோட அந்த ஸ்டோரி ஃபுல்லா வருமானு நினைச்சீங்க, அவங்க விட்டுட்டாங்க. சோ தைத்திய அசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகலாதன். இப்போ பிரகலாதன்னா ராட்சச குலத்தை தான் இப்ப வந்திருக்கான், இரண்யகசிபோட பிள்ளைதானே. சோ இருந்தாலும் அவன் வந்து பக்தி தொண்டுல இருந்திருப்பான். அப்ப சிறந்த பக்தியில் சிறந்த பிரகலாதன்ட்டு அவ்வளவு நல்ல குணங்கள் எப்படி வந்ததுன்னா பகவானோட அம்சங்கள்லாம் நிறைய இருந்தது. சோ அவர் பிரதிநிதி யாரு? பகவானோட பிரதிநிதி தான் பிரகலாதன். அடக்கி ஆள்பவர்கள் அதுல என்னது? காலம் தான் நமக்கு எல்லாமே. டைம் வில் ஆன்சர் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி காலம் வந்து இட் இஸ் பெஸ்ட் லெசன். காலம் தான் நமக்கு சொல்லிக் கொடுப்போம். அந்த மாதிரி மிருகங்களில் நான் சிங்கம், அதனால வந்து கிங் ஆஃப் தி ஜங்கல் சொல்றோமே. சோ பறவைகளில் நான் கந்தர். அந்த மாதிரி ஒரு எதெல்லாம் வந்து சீஃபா இருக்கும் அது எல்லாமே பகவானுடைய இது அம்சங்களா இருக்கு. தித்தியும் அதித்தியும் சகோதரியர்கள். அதித்தியின் மைந்தர்கள் ஆதித்யர்கள் என்றும் தித்தியின் மைந்தர்கள் தைத்தியர்கள் என்றும் அழைக்கப்படுது. தைத்தியர் அசுரா அந்த கூட்டத்துல தான். ஆதித்யர்கள் அனைவரும் இறைவனது பக்தர்கள். அதித்தியோட மைந்தர்கள்லாம் வந்து இறைவனோட பக்தர்கள். தைத்தியர்கள் தித்தியன் மைந்தர்கள் தைத்தியர்கள், அவள்லாம் வந்து அசுர குலத்தில் அனைவரும் நாத்திகர்கள். பிரகலாதர் இந்த தைத்திய குலத்தில் தான் பிறந்திருக்கார். தைத்தியர்களின் குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே மிக சிறந்த பக்தராக திகழ்ந்தார். ஏன்னா அவருக்கு வந்து தெய்வீக குவாலிட்டிஸ் இருந்தது, பகவானுடைய நிறைய அனுகிரகம் இருந்தது. சோ அவரது பக்தி தொண்டினாலும் தெய்வீக இயல்பாலும் கிருஷ்ணரின் பிரதிநிதியாக அவர் கருதப்படுகின்றார். பற்பல அடக்கியாளும் சக்திகள் உள்ள போதிலும் ஜட உலகில் உள்ள அனைத்தையும் கரைத்து விடுவது காலம். எல்லாமே வந்து காலம் மாறினா காலம் வந்து இட் வில் டீச் அ லெசன் சொல்லுவாங்க. எதுவுமே காலம் தான் நமக்கு வந்து இது என்னது ஒரு அது எடுத்துக்காட்டும், எது நல்லது எது கெட்டதுன்னு அந்த காலம் வந்தா நமக்கு தானாவே தெரிஞ்சுக்கணும்.
சோ காலம் என்னது, அதுவும் வந்து பிரதிநிதி, பகவானோட பிரதிநிதியா. எனவே காலம் ஈஸ்வரின் பிரதிநிதியாகும். பல மிருகங்களில் சிங்கமே மிகவும் சக்தி வாய்ந்ததும் உக்கிரமானதும் ஆகும். அதே போல லட்சக்கணக்கான பறவை இனங்களில் விஷ்ணுவின் வாகனமான கருடனை மிக சிறந்த பறவையாகும். இன்னும் அதோட டீட்டெயிலா இருக்கணும்னா பிரபு பதவே எழுதல. அதனால நம்ம வந்து லயனுக்கு ஒரு குவாலிட்டி உண்டு. ஐ திங்க் இது நான் இப்போ படிச்சது. அது வந்து ஃபர்ஸ்ட் அதை வேட்டையாடும் இல்லையா, அதுக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சிடும். அந்த மிச்சத்தை அதை வந்து சாப்பிடவே சாப்பிடாது. அது வந்து இந்த இது குயினுக்கு கொடுத்துடும், லயனஸ்க்கு கொடுத்துடுமா, அது அவர் சாப்பிட மாட்டாரா. அந்த மாதிரி எல்லாம் பாருங்க. ஏன்னா அது பெரிய ஒரு இது, அவளுக்குதான் எப்படி புத்தி வருது இல்லையா. அப்ப அந்த மாதிரி ஏதோ குவாலிட்டி இருக்கு அந்த மாதிரி. அதே போல இது கருடனுக்கு என்னோ கேட்டிருக்கேன். இப்ப அந்த கருடன் பார்த்தோம்னா அந்த பார்சிஸோட எல்லாம் நிறைய இருக்கு. பார்சி எல்லாம் அந்த பாடி எல்லாம் அப்படி போடுவாங்க, பட்சி தான் வந்து எடுக்கும். அந்த கருடனுக்கு வேற என்ன உண்டு, என்னது ஐ திங்க் அந்த மூக்கு வந்து எனிபடி யாரோ படிச்சிருக்கீங்கன்னு தெரியும். பருந்து மாதாஜி. என்ன மாதாஜி? பருந்து பருந்தா? அது கருடன்னா பருந்தா இல்ல ஈகலா? இல்ல இந்த கருடன் என்ன பண்ணுவான்னா கழுகுதானே மாதாஜி? என்ன மாதாஜி? ஈகிள்ங்கிறது கழுகுதானே மாதாஜி? இது பருந்து தானே மாதாஜி? எனக்கு தெரியாது மாதாஜி, கருடன்னா எனக்கு தெரியாது, வரைஞ்சு பார்த்தாலும் எனக்கு தெரியாது. இல்ல என்னன்னா ஐ திங்க் கருடனோட தான் இன்னும் நான் கேட்டிருக்கேன். இல்ல ஈகலா, அது என்ன வல்ச்சரா எனக்கு தெரியாது. அது என்ன பண்ணுனாக்கா தன்னுடைய அந்த இது வயசா எடுத்துன்னா அது எங்கேயோ தனியா போயிட்டு தன்னுடைய ரெக்கையெல்லாம் தானே பிச்சுடுமா. அப்புறம் அந்த இது இருக்கு இல்லையா மூக்கு, அதை அப்படி கொத்தி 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 அதை வந்து இதை எடுத்துடுமா. இன்னும் சம்திங் என்றால் ஐ லேர்ன். இப்ப இது படிக்கும்போது எனக்கு நான் படிச்சிருக்கேன். ஆமா மத்தாஜி, தன்னை மறைச்சுக்கோ, உடம்பு வந்து வயசான ஆயிடுச்சுன்னா தனியா போயிட்டு தண்ணி துன்புறுத்தி மூக்க உடைச்சி கை கால் சதையை பிச்சு போட்டு சுத்து போயிடும் மத்தாஜி. அது போயிட்டு இப்ப நான் ரீட் பண்ணும்போது எனக்கு வந்து அது ஆமா இப்ப நீங்க சொல்றது ஞாபகம் வருது மத்தாஜி எனக்கு. அப்ப அது வந்து நம்ம கூகுள் தெரிஞ்சுக்கணும். அப்ப இது அதனாலதான் வந்து விஷ்ணுவோட அவதாரமா கருடன்னு சொல்றா. அதனாலதான் வந்து சிங்கத்துக்கும் அந்த மாதிரி வந்து அது வந்து மிச்ச மீதியெல்லாம் சாப்பிடாது. எது ஹண்ட் பண்றதோ ஃபர்ஸ்ட் அது சாப்பிட்டுடுமா, அப்புறம் பாக்கி உள்ள மிச்ச மீதியெல்லாம் கொடுத்துடும் வைஃப்க்கு. அந்த ஒரு குவாலிட்டி இருக்கு அவங்க. ஓகே, வாட் எவர். இதெல்லாம் நினைவு வச்சுக்கோங்க. எஸ், நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. பவன பவதாம் அஸ்மி ராமசஸ்திர பிரதாம் மகம் ஜாசானாம் மகரஸ்சாஸ்மி ஸ்ரோததசாமஸ்மி ஜானவி. பவன வாயு, பவதாம் தூய்மைப்படுத்துவதில், அஸ்மி நான், ராமர் சஸ்திர பிரதாம் ஆயுதம் தரித்தவர்களில், அகம் நான், ஜாசானாம் எல்லா மீன்களிலும், மகர மீன், ச மேலும், அஸ்மி நான், சோஸ்திரதம் பாயும் நதிகளில், அஸ்மி நான், ஜானவி கங்கை. மொழிபெயர்ப்பு. தூய்மைப்படுத்துவற்றில் நான் வாயு, ஆயுதம் தரித்தவர்களில் நான் ராமன், மீன்களிலே நான் மகர மீன், பாயும் நதிகளிலே நான் கங்கை. பொருளுரை. மகர மீன் நீர்வாழ்களில் மிக பெரியதும் நிச்சயமாக மனிதனுக்கு மிகவும் அபாயகரமானதாகும். எனவே மகர மீன் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுவும் படிச்சிருக்கோம். ஓகே மாதாஜி. சர்காநாமாதிரந்தஸ்ச மத்யம் சைவாகம் அர்ஜுன அத்யாத்ம வித்யா வித்யானாம் வாத பிரத்வதாம் அகம். சர்க்கானாம் படைப்புகளில், ஆதி ஆரம்பம், அந்த இறுதி, ச மேலும், மத்தியம் நடு, ந மேலும், ஏவ நிச்சயமாக, அகம் நான், அர்ஜுனா அத்யாத்மா வித்யா ஆன்மீக கல்வி, வித்யானாம் கல்விகளில், வாத இயற்கையான முடிவு, பிரவாதாம் விவாதங்களில், அகம் நான். மொழிபெயர்ப்பு. எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. பொருளுரை. உலகம் படைக்கப்பட்ட போது அனைத்து ஜட மூலகங்களும் முதலில் படைக்கப்பட்டன. முன்னரே விளக்கியபடி இந்த ஜட தோற்றம் மகாவிஷ்ணு, காசாயி விஷ்ணு மற்றும் சீரோதகாசாயி விஷ்ணுவினால் படைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றது. இறுதியில் சிவபெருமானால் அழிக்கப்படுகின்றது. பிரம்மா இரண்டாந்தர படைப்பாளி. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை செயல்படுத்தும் இவர்கள் பரமபுருஷரின் குண அவதாரங்கள் ஆவர். எனவே மொத்த படைப்பிற்கும் ஆரம்பமும் மத்தியும் இறுதியும் அவரே.
உயர்கல்வியை அடைவதற்கு பலதரப்பட்ட அறிவினை நல்கும் புத்தகங்கள் உள்ளன. அப்புத்தகங்கள் 4 வேதங்கள், 6 வேத அங்கங்கள், வேதாந்திர சூத்திரம், நியாய சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், புராணங்கள் என 14 பிரிவுகளை கொண்டுள்ளன. இவற்றில் அத்தியாத்ம வித்யாவை ஆன்மீக அறிவினை வழங்கும் புத்தகம், குறிப்பாக வேதாந்த சூத்திரம் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். தர்க்கவாதிகளின் மத்தியில் பல்வேறு வாதங்கள் உள்ளன. ஒருவன் தன்னுடைய வாதத்தை ஆதரிப்பதற்காக காட்டும் ஆதாரம் எதிர்த்தரப்பினரையும் ஆதரிக்கும் போது அது ஜல்பை எனப்படுகிறது. எதிர்த்தரப்பினரை எப்படியாவது தோற்கடிக்க முயல்வது விதண்டா எனப்படும். ஆனால் உண்மையான இறுதி முடிவு வாத என்று அறியப்படுகிறது. இந்த இறுதி உண்மை கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல கொஞ்சம் நல்லா டீட்டெயிலா கொடுத்துருக்கான். ஓகே, தூய்மைப்படுத்துவது. ஓகே, பவனப்பா தூய்மைப்படுத்தி, இப்ப காற்றுதான் எல்லாமே தூய்மைப்படுத்தாங்க இல்லையா? ஏன்னா ஒரு கந்தம் இருக்கு, அந்த கந்தம் வந்து ரொம்ப கெட்ட கந்தம், இது வாசனை இருந்தா அதை அப்படியே மாத்தி வேற கந்தம் வந்துடும். ஏன்னா காத்து வந்து ஒரு நாள் கிளீன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும். அதனால காத்தோட எக்ஸாம்பிள் இதுல நம்மளோட பகவத்கீதையும் செகண்ட் சாப்டர்லயும் சொல்லியிருக்கா. செகண்ட் சாப்டர் இதுல வந்தது ஏதோ ஐ திங்க் 8th 7th சாப்டர் என்ன வந்தது, வாயு மாதிரி வந்து இந்த நம்ம உடல் வந்து ஒரு இது, நம்ம ஆத்மா வந்து ஒரு உடலை எப்படி மாத்துறது, இந்த வாயு ஒரு இடத்துல இப்படி போயிட்டே இருக்கே, இந்த மாதிரி நம்ம உடல் வந்து மாறிட்டே இருக்கும். சோ தூய்மைப்படுத்துபவற்றில் நான் வாயு, ஆயுதம் தரித்தவர்களில் நான் யாரு, ஸ்ரீராமன் எப்போ ஒரு ஆயுதம் இருக்கும். அப்ப அதனால ஸ்ரீராமராவும் நான் தான் இருக்கேன் அப்படின்னு. மீன்களில் நான் மகர மீன், அது என்ன மீன் தெரியாது. பாயும் நதிகளில் மகரன்னா அது மீனா, மகர மீன் என்ன தெரியல. பாயும் நதிகளில் அது போடவே இல்லை இல்லையா, பொருளுரை இல்லை, இதுல ஒண்ணு எக்ஸ்பிளைன் பண்ணார். பாயும் நதிகளில் நான் கங்கை. சோ மகர மீன் நீர்வாழினங்களில் மிக பெரியதும் நிச்சயமாக மனிதனுக்கு மிகவும் அபாயகரமான. அப்ப இந்த இதோ இருக்குமோ, அந்த என்னது ஷார்க் மாதிரி, ஷார்க்கா இருக்கலாம் மகர மீன். எனவே மகர மீன் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். அது மாத்திரம் இருக்கா, ஏன்னா வாயுல இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா, ஆயுதத்தில் ராமராவும் இருக்காரு, அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப மீன் மாத்திரம் இருக்கு. நதிகள்ல வந்து கங்கை, அதனால கங்கை ரொம்ப பவித்திரம் நம்ம சொல்றோம். சோ கங்கை என்னது பகவானோட பிரதிநிதி. அப்புறம் இதுல என்ன கொடுத்திருக்கு, எல்லா படைப்புகளின் ஆதியும் மந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, ஏன்னா அவர் தான் கிரியேட் பண்றார். அப்புறம் வந்து கிரியேட் பண்றது ஆக்சுவலி டிபார்ட்மெண்ட் யாரு கொடுத்திருக்காரு, பிரம்மா கொடுத்திருக்காரு. ஆனா பிரம்மாவையே படைத்தவர் இவர் தான். அப்புறம் தான் அவருக்கு வந்து இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோ, படைக்கிற எல்லாம் ப்ராஜெக்ட் நடத்துறதுக்கு அதை அப்படி பண்ணுது. அப்புறம் எல்லாருக்கும் பாதுகாத்து எல்லாம் பண்ற இவர். அப்புறம் அழிக்கிறதுக்கு அதுவும் வந்து சிவபெருமானை வச்சுட்டு இவர்கிட்ட தான் வந்தது எல்லாமே. இவர்கிட்ட இருந்து வந்ததுனால இவர் தான் முக்கிய பிரதிநிதி, இவர் தான் மெயின். அது அப்புறம் என்னது, எல்லா படைப்புகளின் ஆதி, அதனால வந்து ஆதி அந்தம் எல்லாமே இவர் தான், நடு எல்லாமே இவர் தான். நானே அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மா. எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு. ஓகே, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, அதுதான் இந்த குஹ்யதமம் எல்லாம் வரும் நமக்கு. சோ சீக்கிரட்டான அறிவு என்னது, பகவத்கீதா தான். அது என்னது, பகவானை பத்தி உள்ள அறிவு. விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. விவாதம் பண்றாங்கன்னாக்கா இந்த அத்வைதிக் பிரின்சிபல் அதெல்லாம் உண்டு. வாதம் பண்ணிட்டே இருப்பாங்க, இப்படி சொன்னா அப்படி சொன்னா இப்படின்னு சொல்லிட்டு வாதம் பண்ணி கடைசியில் யாரு ஜெயிக்கிறாங்களோ அந்த. அதனாலதான் இந்த ஸ்மார்ட்னஸ்ல கூட இதை பெண்களுடைய ஸ்மார்ட்னஸ்ல நான் இருக்கேன், அந்த மாதிரிலாம் நிறைய வரும், இனிமேதான் வரும்னு நினைக்கிறாங்க. சோ விவாதம் பண்றதுக்கு அதுக்கு ஒரு கலை தான். சோ அதை விவாதம் பண்ணி ஜெயிக்கிறவங்க யாரு? நீங்க சொன்னீங்கல்ல வாயு, ரெண்டாவது அத்தியாயம் மத்தாச்சி, 5 வகையான வாயுக்கள் இருக்குது. அபான, உபான, உதான. அது வேற மத்தாச்சி. அது நம்ம வந்து இதுல பார்த்தோமே, ரெண்டாவது பார்த்தோம் மத்தாச்சி. இது வெறும் வாயு. ஒரு கந்தம் வந்து இப்ப ஒரு இடத்துல வந்து ரொம்ப சாக்கடை ஸ்மெல் வருதுன்னா அது அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அது நீங்க சொல்றது வேற. அது அந்த அப்பான அந்த வாயுக்களை பத்தியே நிறைய கொடுத்துருக்காங்க. பிரபுஜி சொன்னாரே, அது வேற. அது வரும். ஆனா நம்ம இது வரைக்கும் அதை படிக்கலாம்னு நினைக்கிறேன். அது வேற ஒரு சாப்டர் வரும். எஸ். அப்ப இது என்னது, உலகம் படைக்கப்பட்ட போது அனைத்து ஜட மூலங்களும் முதலில் படைக்கப்பட்டன. எல்லாம் அவருக்குள்ளதான் ஐக்கியமா இருக்கும். ஒண்ணுமே வந்து அழிஞ்சு போகுது, எல்லாம் அவருக்குள்ள ஐக்கியமா இருக்கும். அவர் வந்து எக்ஸைல் பண்ணும்போது எல்லா அண்டங்களும் இப்படி வழிபட்டு வரும். சோ வந்து ஜட மூலங்களில் முதலில் படைக்கப்பட்டன. முன்னரே விளக்கியபடி இந்த ஜட தோற்றம் திரும்பி வருது. மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு மற்றும் க்ஷீரோதகசாயி விஷ்ணுவால் படைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. சோ இதனால இப்ப திரும்பி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணா எப்படி பண்ணலாம், இந்த ஜட தோற்றம் மகாவிஷ்ணு. ஜட தோற்றம் வந்து
முன்னரே விളിക്കபடி இந்த ஜட தோற்றம் மகாவிஷ்ணு கர்ப்போதகசாயி விஷ்ணு மற்றும் மகாவிஷ்ணு என்னது காரணோதகசாயி விஷ்ணு. அவர் வந்து இந்த காரண கடலை படுத்துட்டு இருக்க அவரோட மூச்சு காற்றுலதான் ஒரு அண்டங்கள் பிறக்கிறது. அவர் பேரு மகாவிஷ்ணு. அவர் பேரு வேற என்ன பேரு காரணோதகசாயி விஷ்ணு. இதுல போடல, ஏன்னா மகாவிஷ்ணு போட்டாங்க. அந்த காரணோதகசாயி விஷ்ணுவோடு மூச்சு காற்றுலதான் ஒரு அண்டங்கள் எல்லாம் பிறக்கிறது. அந்த ஒரு அண்டத்துக்குள்ளே என்னது கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கார். அந்த கர்ப்போதகசாயி விஷ்ணு வந்து ஒரு அண்டத்துல இருப்பார். இன்னொரு அண்டத்துல ஒரு கர்ப்போதகசாயி விஷ்ணு, இந்த அண்டத்துல ஒண்ணு அப்படி இருப்பார். அப்புறம் வந்து அதுக்குள்ள உயிர்வாழி எல்லாம் இருக்காங்களே, அந்த ஒரு உயிர்வாழிக்குள்ளேயும் வந்து பரமாத்மா இருக்கிறவர் யாரு? க்ஷீரோதகசாயி விஷ்ணு. அவரால் தான் விஸ்வா மற்றும் க்ஷீரோதகசாயி விஷ்ணுவால் படைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. இது எல்லாம் 3 விஷ்ணு எல்லாம் சேர்ந்துதான் இதெல்லாமே உலகம் எல்லாம் படைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு எல்லாம் நடக்காது. இறுதியில் சிவபெருமான் இஸ் இன்சார்ஜ் ஆஃப் வாட்? அதனாலதான் பஸ்மம் எல்லாம் பூசி அப்படி இருக்கார் இல்லையா அவர். இறுதியில் சிவபெருமானால் அழிக்கப்படுகின்றார். அவருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட் அண்ட் சீஃப் கொடுத்திருக்காங்க. அப்ப பிரம்மா இரண்டாந்திர படைப்பாளி. படைத்தல் ஃபர்ஸ்ட் படைக்கிறது யாரு? அகம் பீஜ பித்தான்னு பகவான் சொல்றாரு. இவர் தான் படைக்கிறார். பிரம்மாவே இவர் தான் படைத்தார். செகண்டரி ஒரு சான்ஸ், செகண்டரி ஒரு பொசிஷன்ல யார் இருக்கார்? பிரம்மா. பிரம்மா மூலமா நிறைய பேர் பிறக்கிறாங்க. ஆனா முதல் படைப்பாளி கிருஷ்ணன் தான். இவர் பிரம்மா வந்து இரண்டாவது வர படைப்பாளி. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை செயல்படுத்தும் இவர்கள் பரமபுருஷரின் குண அவதாரங்கள் ஆவர். எல்லாருமே வந்து குண அவதாரம். இந்த யார் இப்ப சிவபெருமான், பிரம்மா எல்லாருமே பகவான் கிருஷ்ணரோட குண அவதாரங்கள். எனவே மொத்த படைப்பிற்கு ஆரம்பமும் மத்தியம் இறுதியும் கிருஷ்ணரே. அவரே உயர்கல்வியை அடைவதற்கு பல தரப்பட்ட அறிவினை நல்கும் புத்தகங்கள் உள்ளன. அப்புத்தகங்கள் 4 வேதங்கள், 6 வேதாங்கங்கள், வேதாந்த சூத்திரம், நியாய சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், புராணங்கள் என 14 பிரிவுகளை கொண்டுள்ளன. என்னது உயர்கல்வினா நம்ம பௌதிக படிப்பு மத்தியில வேற அதுக்கு என்ன சம்திங் சொல்றாங்க. ஓகே, அதுல வந்து 4 புத்தகங்கள் இருக்கு. அந்த புத்தகங்கள் என்னது? இந்த புத்தகங்கள் அப்புறம் வேற 4 வேதங்கள், 6 வேதம் இதெல்லாம் கொடுத்திருக்கு. ஏன்னா 14 பிரிவுகளை கொண்டுள்ளன. இவற்றில் அத்தியாத்ம வித்யாவை, அத்தியாத்மனாக்க என்னது? அத்தியாத்மா அதிபௌதிக அத்தியாத்மா, தன்னை பத்தி நாம யாரு, சோல், நம்மளை பத்தியே புரிஞ்சு. இவற்றில் அத்தியாத்ம வித்யாவை ஆன்மீக அறிவினை வழங்கும் புத்தகம், குறிப்பாக வேதாந்த சூத்திரம் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். அத்தியாத்மனா அதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிருக்கோம். அத்தியாத்மா, அதிதெய்வ, அதிபௌத்திக அந்த மாதிரி படிச்சிருக்கோம். சோ அத்தியாத்மனா நம்மளை பற்றியே நம்ம வந்து படிக்கிறோம். அந்த வித்யா வந்து என்னது? அதோட அந்த அறிவினை வழங்கும் என்னது புத்தகம் எது? குறிப்பாக வேதாந்த சூத்திரம்னு ஒண்ணு இருக்கு. அதுலயும் வந்து யாரை பத்தி? கிருஷ்ணரோட பிரதிநிதியாகும். இந்த வேதாந்த சூத்திரம் இஸ் அபவுட் கிருஷ்ணா ஒன்லி. ஆன்மீகம் பத்தி கொடுத்திருக்காங்க. சோ தர்க்கவாதிகள், இப்ப தர்க்கவாதிகள்லாம் யாரு? நம்ம கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்கள யாரும் தர்க்கம் பண்ண மாட்டாங்க. இந்த தர்க்கவாதிகள் கொடுத்தாலே என்ன நினைவு வரணும்னா அதர் தன் துவைதா பிலாசபி. துவைதால வந்து தர்க்கம் வராது. ஏன்னா பகவான் அங்க இருக்கார் ஒருத்தர், நாம இருக்கோம். நம்ம வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்ணும். இதுதான் நம்மளோட கான்செப்ட். ஓவர். அது பகவான் எங்க இருந்தாலும் சரி, நம்ம தான் அவரோட உலகத்துக்கு போனாலும் we have to do service. So we are the servitor of the நம்ம என்ன தாச சொல்றோம். நம்ம பகவான் மாத்திரம் சர்வீஸ் பண்றது இல்ல, அவரோட பிரதிநிதியா ஒரு குரு இருக்காருன்னா அவருக்கும் நம்ம சர்வீஸ் பண்ணலாம். அவரோட குருவோட சீடர் இருக்காரு, அந்த சீடருக்கு ஒரு சீடர், எல்லாருக்கும் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணும். நம்ம கீழ் லெவல்ல இருக்கோம். நம்ம வந்து we are servitor. அப்ப நம்ம எல்லாம் வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து தர்க்கவாதிகள் போக மாட்டோம். தர்க்கவாதி எது? ஞானத்தால வளர்த்துறாங்க இல்லையா, ஞான யோகா. அவங்க வந்து இது அத்வைத்திஸ் வந்து தர்க்கம் பண்ணுவாங்க. நல்ல ஞானத்தை பெற்று இவங்க சொல்றது சரியா, இவங்க அப்ப அந்த கிளாஸ்ல இது இருக்கும், இதுல இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்லுவோம், கொரோலரி இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா நம்ம படிக்கிற இதுல. அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஃபைனலி ஓஹோ சரி இந்த செஸ் விளையாடுறது தான் செக் மேட் அப்படி பண்ணிட்டு எஸ் அந்த டைம்ல யாரு ஜெயிக்கிறாங்களோ வாதி பிரதிவாதி இந்த மாதிரி எல்லாம் வாதம் பண்ணுவாங்க, இன்னொருத்த பிரதிவாதம் பண்ணுவான். அந்த மாதிரி பண்ணி ஃபைனலி யாரு ஜெயிக்கிறானோ he is considered the great and அவங்க சொல்றதுதான் கரெக்ட்னு இது ப்ரூவ் ஆகும். சோ தர்க்கவாதிகளின் மத்தியில் பல்வேறு வாதங்கள் உள்ளன. ஒருவன் தன்னுடைய வாதத்தை ஆதரிப்பதற்காக காட்டும் ஆதாரம் எதிர்த்தரப்பினரையும் ஆதரிக்கும் போது அது ஜல்பா எனப்படுகிறது. ஜல்பனா என்னது? ஒருவன் தன்னுடைய வாதத்தை ஆதரிப்பதற்காக காட்டும் ஆதாரம். ஏதோ வந்து நான் இப்படி சொல்றேன், அதுக்கு ஆதாரம் என்னன்னு ஒண்ணு காட்டுறோம். அது வந்து எதிர்த்தரப்பினரையும் ஆதரிக்கும் போது அப்ப 2 பேருக்கும் அந்த ஆதாரம் வந்து சரிப்பட்டு போகும். கரெக்ட் தான், இந்த ஆதாரம் கரெக்ட் தான் அப்படி பண்ணும்போது அது வந்து ஜல்பா. 2 பேரும் அது வந்து அப்ரூவ் பண்ணிருக்காங்க. சோ அதுக்கு பேரு ஜல்பான்னு பேரு.
எதிர்த்தரப்பினரை எப்படியாவது தோற்கடித்து முயற்சி செய்வது விதண்டா எனப்படும். அதனாலதான் நம்ம வந்து விதண்டாவாதம் எல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி அந்த வேர்டு இதுல என்ன வந்துருக்கு. விதண்டாவாதம்னு எனக்கு என்னவோ சொல்லணும், ஏன்னா வாதம் பண்ணா அதுக்கு வேண்டி நான் என்னவோ சொல்லிட்டு இருப்பேன். அதுக்கு ஒரு அர்த்தம் கிடையாது, அதுக்கு ஒரு ப்ரூஃப் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அதுக்கு பேரு விதண்டாவாதம் நம்ம சொல்றோம். இப்ப இந்த அதுல இருந்து வந்து இந்த வேர்டு விதண்டா எனப்படும். ஆனால் உண்மையான இறுதி முடிவு வாத என்று அழைக்கப்படுகிறது. கரெக்டான என்னது நல்ல ப்ரூஃபோட எல்லாரும் அப்ரூவ் பண்ற இது வந்து வாதம். இது வாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இறுதி உண்மை கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். செல்பாவும் கிடையாது, விதண்டாவும் கிடையாது. கரெக்டான ஃபைனல் வேர்டிக்ட். கோர்ட்ல எல்லாம் ஃபைனல் வேர்டிக்ட் சொல்றாங்க. சோ அதெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கிறது. ஃபைனலா என்ன பண்ணணும், தட் அவுட்கம் இஸ் கிருஷ்ணருடைய பிரதிநிதி ஆகும். யார் படிச்சா? ஜெயந்தி மதர் கூட ராஜேஸ்வரி மாதாஜி. எஸ், படிங்க மாதாஜி. அஷரான மகாரோ அஸ்மி. அஷரான மகாரோ அஸ்மின் அஷரான மகாரோ அஸ்மின் கந்தவ சமாசிகஸ்ய ச அகேமா வாஷயக காலோதாதாகம் விஸ்வதோ முக. அஷரானாம் எழுத்துக்களில் அகார முதல் எழுத்து, அஸ்மி நான், துவந்த்வ இருமைச்சொல், சமாசிகஸ்ய குட்டிச்சொற்களில் ச மேலும், அகம் நான், ஏவ நிச்சயமாக, அஷய நித்தியமான, காலகாலம், தாதா படைப்பாளி, அகம் நான், விஸ்வத முக பிரம்மா மொழிபெயர்ப்பு. எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய அ கூட்டு சொற்களில் நான், துவந்த்வ தீராத காலமும் நானே, படைப்பாளிகளில் நான் பிரம்மா. சமஸ்கிருத அகர வரிசையின் முதல் எழுத்தாகிய அகாரம் வேத இலக்கியத்தின் ஆரம்பமாகும். அகாரமின்றி எதையும் உச்சரிக்க முடியாது. எனவே சப்தத்தின் ஆரம்பம் இதுவே. சமஸ்கிருதத்தின் பற்பல கூட்டுச் சொற்கள் உள்ளன. இவற்றில் ராமகிருஷ்ண போன்ற சொற்கள் துவந்த்வ என்று அழைக்கப்படுகின்றது. ராமகிருஷ்ணா என்ற கூட்டுச் சொல்லில் ராமகிருஷ்ணா என்னும் சொற்கள் ஒரே வடிவை கொண்டுள்ளதால் அவை துவந்த்வ என்று அழைக்கப்படுகின்றன. அழிப்பவர்கள் அனைவரிலும் இறுதியானது காலம் என்றால் காலம் அனைத்தையும் அழிக்கின்றது. காலப்போக்கில் தோன்றக்கூடிய மிகப்பெரிய நெருப்பு அனைத்தையும் அழித்துவிடும் என்பதால் காலம் கிருஷ்ணரது பிரதிநிதி ஆகும். படைப்பாளிகளாக திகழும் உயிர்வாழிகளின் நான்முக பிரம்மாவே முதன்மையானவர் என்பதால் அவர் பரமபுருஷனர் கிருஷ்ணரின் பிரதிநிதி. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. சோ எழுத்துக்கள் அல்லது ஆங்கிற சொல் ஒரு எழுத்து இருக்குல்லையா, அது வந்து பகவான் தான் குறிக்கிறது அப்படின்னு. கூட்டு சொற்களில் நான் துவந்துவனா டுவெல் சவுண்டோடு அந்த மாதிரி. சோ தீராத காலமும் நானே. இப்ப அது காலம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் நம்ம, காலமும் பகவான் தான். தீராத காலம்னா ஃபாரெவர், காலம் வில் கீப் ஆன் கமிங். காலத்தோட எண்டுன்னு வரவே வராது இந்த மாதிரி. இப்ப படைப்பாளிகளில் பிரம்மாவும் நானே தான். சோ வருணன், பிரம்மா, நாரதர் எல்லாமே அவர் தான், கடவுளோட. ராஜேஸ்வரி மாதாஜி மியூட் பண்றேன், மியூட் பண்ணிடாங்க. ஓகே. சம்ஸ்கிருத அகர வரிசையில் இப்ப சம்ஸ்கிருதத்தை போட்டிருக்குன்னா நம்மளோட எல்லாம் அங்கேயிருந்து வந்ததுதான், சம்ஸ்கிருதத்துல இருந்து வந்ததுதான் நம்மளோட எல்லாமே, இந்தியன் லாங்குவேஜஸ் எஸ்பெஷலி. அதனால இங்கிலீஷ் எல்லாம் படிச்சுன்னா ஏ தான் வரும் இல்லையா. நிறைய இப்போ ஆக்சுவலி பார்த்தா ஜெர்மன்ல எல்லாம் கூட நம்ம இந்த இந்தியன் ஒரு இது மாதிரி தான் இருக்கும். அப்படிலாம் தான் இருக்கும். ராஜேஸ்வரி மாதாஜி மியூட், அன்மியூட் பண்ணிடா இருக்கும், இருக்கட்டும். உங்களுக்கு கேட்கறது இல்லையா, மியூட் பண்ணிடுங்க. ஓகே. திருப்பி அன்மியூட்டுக்கு வந்துருது, என்னன்னு தெரியல. மியூட் பண்ணி தான் பண்ணி வச்சிருக்கேன், பண்ணிடுங்க. சம்ஸ்கிருத அகர வரிசையில் முதல் எழுத்தாகிய அகாரம் வேத இலக்கியத்தின் ஆரம்பமாகும். அகாரம் இன்றி எதையும் உச்சரிக்க முடியாது. அந்த அங்கிற சத்தம் வரதான் செய்யும். சோ அது வந்து மூலம் என்னது, பகவானுடைய பிரதிநிதி. எனவே சப்தத்தின் ஆரம்பம் இதுவே. அப்புறம் இது ஓம் கூட அப்படிதான் சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க. அப்ப அந்த ஓம்ல பகவான் இருக்காருன்னா ஓம் இருக்கார். அந்த ஓம் சொற்களும் எப்படி வந்திருக்குன்னா ஆ பிளஸ் ஊ பிளஸ் அது சேர்த்துதான் ஓம். ஓகே. அப்போ வந்து சம்ஸ்கிருதத்தின் பற்பல கூட்டு சொற்கள் உள்ளன. எஸ், சான்ஸ்கிரிட்ல நிறைய கூட்டு சொற்கள், ரெண்டு வேர்ட்ஸ் இருக்கு, டுவெல் மாதிரி. இவற்றில் ராமகிருஷ்ணா போன்ற சொற்கள் ரெண்டு வேர்ட்ஸோடு துவந்துவ என்று அழைக்கப்படுகிறது. ராமகிருஷ்ணா என்ற கூட்டு சொல்லில் ராம கிருஷ்ணா என்னும் சொற்கள் ஒரே வடிவை கொண்டுள்ளதா. ராமர் யாரு, கிருஷ்ணர் யாரு, ரெண்டும் ஒரேதான். வேற யுகத்துல வந்து அவங்க வந்து ஒரு அவதாரம் எடுத்துன்னு வந்திருக்காங்களே தவிர they both are the same. அப்போ அந்த மாதிரி ஒரே வடிவத்தை கொண்டுள்ளதால் அவை துவந்துவ என்று. துவந்தனம் பேசிக்கலி டுவாலிட்டி, இருமை சொல்றோமே அந்த மாதிரி. அழிப்பவர்கள் அனைவரிலும் இறுதியானது காலம்னா எல்லாத்தையும் ஆன்சர் பண்ணி சொல்றோம். அழிக்கிறது மாத்திரம் எல்லாமே கிளாரிட்டி ஒன்லி வித் த காலம். ஏனெனில் காலம் அனைத்தையும் அழிக்கின்றது. காலப்போக்கில் தோன்றக்கூடிய மிகப்பெரிய நெருப்பு அனைத்தையும் அழித்துவிடும் என்பதால் காலம் கிருஷ்ணனது பிரதிநிதியாகும்.
ஓகே, படைப்பாளிகளாக திகழும் உயிர்வாழிகளை நான்முக பிரம்மாவே முதன்மையானவர் என்பதால் அவரும் பரம கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆகும். அடுத்தது யாரு மாதாஜி? சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण हरे कृष्ण। मृत्युः सर्वहरस्साहम् उत्पवश्च भविष्यताम् कीर्तिः श्रीर्वाक्सनारीणां स्मृतिर्मेधा त्रिदिः क्षमा। மிருத்யு மரணம், சர்வஹர அனைத்தையும் அழிக்கும், ச மேலும், அகம் நான், உத்பவக உற்பத்தி, ச மேலும், பவிஷ்யதாம் வருங்கால தோற்றங்கள், கீர்த்திகி புகழ், ஸ்ரீ அழகு அல்லது ஐஸ்வர்யம், வாக் அழகிய பேச்சு, ச மேலும், நாரி நாம் பெண்களின், ஸ்மிருதி ஞாபக சக்தி, மேதா அறிவு, திருதிகி திடம், ஷமா பொறுமை, நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம், உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே, பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. பொருளுரை: மனிதன் பிறந்தவுடனேயே ஒவ்வொரு நொடியும் மரணமடைகின்றான். இவ்வாறாக மரணமானது எல்லா உயிர்வாழிகளையும் ஒவ்வொரு கணமும் அழித்து கொண்டுள்ளது. ஆனால் அதன் இறுதி தாக்குதலே பொதுவாக மரணம் என்று அறியப்படுகின்றது. அந்த மரணம் கிருஷ்ணரே. வருங்கால வளர்ச்சியை பொறுத்தவரையில் எல்லா உயிரினங்களும் 6 அடிப்படை மாற்றங்களை ஏற்கின்றன. அவை பிறக்கின்றன, வளர்கின்றன, சில காலம் வசிக்கின்றன, இனவிருத்தி செய்கின்றன, முதிர்கின்றன, இறுதியில் அழிகின்றன. இவற்றில் முதன்மையானது கருவிலிருந்து வெளியில் வருவதாகும். அது கிருஷ்ணரே. அதன் முதல் தோற்றமே வருங்கால செயல்கள் அனைத்திற்கும் ஆரம்பம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள 7 இயல்புகள் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி, பொறுமை ஆகியவை பெண்பாலாக கருதப்படுகின்றன. ஒருவன் இவற்றை முழுமையாக அல்லது இவற்றில் சிலவற்றை பெற்றிருந்தால் அவன் புகழத்தக்கவன் ஆகிறான். மேலும் நேர்மையான மனிதன் என்ற பெயரை பெற்றால் அவனும் புகழத்தக்கவன் ஆவான். பக்குவமான மொழி என்பதால் சமஸ்கிருதம் மிகவும் புகழ் வாய்ந்தது. ஒரு விஷயத்தை படித்த பிறகு அதனை ஒருவனால் நினைவில் வைத்துக் கொள்ள முடிந்தால் அவன் நல்ல ஞாபக சக்தியுடன், ஸ்மிருதியுடன் அருளப்பட்டவனாக கருதப்படுகிறான். பலதரப்பட்ட விஷயங்களை பற்றிய பல்வேறு புத்தகங்களை படிப்பதற்கான திறன் மட்டுமின்றி அவற்றை புரிந்து கொண்டு தேவைப்படும் போது செயல்படுத்துவதற்கான திறன், அறிவு, மேதா எனப்படும். ஸ்திரமற்ற நிலையிலிருந்து வருவதற்கான திறன், உறுதி அல்லது திடம், திருதி என்று அறியப்படுகிறது. முழு தகுதியையும் பெற்றவன் பணிவுடனும் பெருந்தன்மையுடனும் இருந்து மகிழ்ச்சியில் துள்ளாமலும் துக்கத்தில் துவண்டு விடாமலும் சமநிலையில் இருந்தால் அவன் பொறுமை, ஷமா என்னும் ஐஸ்வர்யத்தை பெற்றவன் ஆவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த பெண்களிடத்தில் இந்த குணங்கள்லாம் இதுலதான் வருது, இந்த ஸ்லோகத்துலதான் வருது. நான் ஆல்ரெடி முடிச்சுட்டோன்னு நினைச்சேன். ஓகே. சோ நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் எனது நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் உருவாகுவதை அனைத்திற்கும் ஆளனும் நானே. மரணத்தோட எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய அந்த திறனும் பகவான், அந்த ஒரு திறன்றது அதுவும் பகவான் தான். அண்ட் உற்பத்தி செய்யறவன் நானே தான். சோ அந்த ஆல் தீஸ் குவாலிட்டிஸ் பகவான் தான். பெண்கள்ல என்னெல்லாம் இருக்கு? புகழ். ஏதோ பெண்கள்லாம் நல்ல புகழ், எல்லா பெண்களும் புகழ தானே இருக்காங்க. அந்த புகழ், அந்த அதிர்ஷ்டம், அவங்களுக்கு இருக்கிற அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இதெல்லாம் லேடிஸ்ல இருக்கு. அது எல்லாமே பகவானுடைய அம்சங்கள் தான் நமக்கு இருக்குனாக்கா. இன்கேஸ் இட் வி ஹேவ் ஆல் திஸ், இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் காட். இல்ல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் பரவாயில்ல, அது பிகாஸ் ஆஃப் பகவான் கொடுத்த இது பிச்சை நமக்கு. ஓகே, அதெல்லாம் பகவானோட பிரதிநிதி. மனிதன் பிறந்த உடனே ஒவ்வொரு நொடியும் மரணம் அடைகிறார். எப்படி சொல்லலாம்னா நம்ம செல்ஸ் பேசிக்கலி அப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு செல்ல நம்ம ஆயிரக்கணக்கான செல்லை we are losing. அது ஹேர் பார்ட்டிகுலா இருக்கக்கூடிய எது எனிதிங், ஒரு புது செல்ஸ் நிறைய வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ நம்மளோட இது என்னது, பாடி டெவலப் போயிட்டே இருக்கும். பழைய செல்லாம் அழிஞ்சு புது செல் வரும்போது கொஞ்சம் எல்லாமே நம்ம மாறுபட்டே வரும். ஆனா நமக்கு டே டு டே இதுல தெரியாது. ஆஃப்டர் 1 இயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருமன் வச்சிருப்போம், இல்ல கொஞ்சம் ஒல்லியா இருப்போம், கொஞ்சம் தலை நரைச்சிருப்போம், சம் சேஞ்சஸ். அப்பதான் நமக்கு அந்த டிராஸ்டிக் சேஞ்ச் தெரிய வரும். ஆனா தினமுமே நம்ம ஒரு நொடியும், தினமும்னா எனக்கு ஒரு நொடியும் மரணம் தான் ஆறுது. மரணம்னா நாட் என்டையர் மரணம், ஒரு செல்ஸ் கெட்டிங் கில்ட். இவ்வாறாக மரணமானது எல்லா உயிர்வாழிகளையும் ஒவ்வொரு கணமும் வைத்துக் கொண்டுள்ளது. ஆனால் அதன் இறுதி தாக்குதலே பொதுவான ஃபைனலா அந்த உயிர், அந்த இது ஆத்மா அந்த உடலை விட்டு போகும்போது அது ஃபைனல் மரணம். இல்லாட்டா நமக்குள்ள அது நிறைய திங்ஸ் இது போயிட்டே இருக்கும். ஈவன் ஸ்கின் எல்லாம் கூட, இந்த டெட் ஸ்கின் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் டெட் ஸ்கின் எல்லாம் உதிர்ந்து போகும், நிறைய போகும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்புறம் இறுதி தாக்குதலே பொதுவான மரணம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த மரணம் கிருஷ்ணரே. மரணம் வர்றது என்னது,
அவர் தான் மூச்சு ஸ்டாப் அப்படின்னா நின்னுடும். அப்ப அந்த மரணம் அவர் நமக்கு ஒரு நல்ல கதை கொடுக்குறான்னு நினைச்சு நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அந்த மரணமும் கிருஷ்ணரே. வருங்கால வளர்ச்சியை பொறுத்த வரையில் எல்லா உயிரினங்களும் 6 அடிப்படை மாற்றங்களே இருக்கின்றன. என்னெல்லாம் என்னது இதை போட்டிருக்கு, பட் இங்கிலீஷ்ல என்னது பர்த், என்னது அது ஒரு இது உண்டே விபரிமர் போர்வையா ஒண்ணு வரும், growth-ஆ மாதாஜி, growth. தாயத்தே வர்த்தத்தே விபரிமதத்தை அப்படி ஒரு இது வரும், மறந்து போயிட்டேன். கரெக்டா அந்த டைம்ல நிலம் வராது. முதல் ஃபர்ஸ்ட் என்னது பிறக்கின்றன. எல்லா உயிர் வாழும் முதல்ல பிறக்கிறது, அப்புறம் வளர்கிறது 2வது, சில காலம் வசிக்கின்றன 3வது, நல்லா வசிச்சு இனவிருத்தி செய்கின்றன 4வது, அப்புறம் முதிர்கின்றது, அப்புறம் இறுதியில் 6வது என்னது அழிகின்றது. இது வந்து நம்ம இதுல வரும், பிபிடில வரும். அதனால பிபிடி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். யாரோ அதெல்லாம் கன்சைஸ் பண்ணி அதை போட்டு கொடுத்துருக்காங்க அண்ட் வித் பிக்சர்ஸ். அப்ப நமக்கு வந்து நல்ல புத்தியில ஏறும். இது படிக்கிறோம், ஆனா கொஞ்ச நேரத்துல நம்ம மறந்து விடுறோம். ஆனா இது படிக்கவும் வேணாம், நிறைய டீடைல்ஸ் வந்து பிபிடில போடல. இது படிக்கும் போது ஓ இதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பிபிடில தான் எது அவசியம் உண்டோ அது மாத்திரம் போட்டிருக்காங்க, யார் பண்ணிருக்காங்களோ அவங்க. ஓகே, அப்ப இறுதியில் அழிகின்றன, அது வரும், நம்ம பிபிடி படிக்கும்போது பார்க்கலாம். இவற்றில் முதன்மையானது என்னது கருவிலிருந்தே வெளியில் வருவதாகும். தட் இஸ் பிறக்கிறது, அதுதான் ஃபர்ஸ்ட். அது கிருஷ்ணரே. அது வெளியில வரணும். எவ்வளவு குழந்தைகளுக்கு அந்த அனுகிரகம் இல்லாம குழந்தை பிறக்கும் போதே இறந்து பிறக்கிறது எல்லாம் சொல்றாங்க இல்லையா. சோ அந்த அனுகிரகம் இல்லைன்னா கிடைக்காது குழந்தை. ஒரு க்ஷணத்தையும் நம்ம வந்து we can realize God, thank God நம்ம சொல்றோம் இல்லையா, பகவானே தேங்க்யூ சோ மச். இதுதான் இருக்கணும் நம்ம பிரார்த்தனையே. அதுதான் அப்படின்னா நம்ம உயிர் ஒரு மூச்சு விடுறதும் அவர் காரணம் தான் இல்லையா. ஒரு எஸ்பெஷலி மார்னிங்ல இருந்து நான் இது நம்ம டாய்லெட் எல்லாம் போகும்போதே நினைச்சுப்பேன், அது போறது இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் மருந்து சாப்பிடுறா, டியூப் வைக்கிறேன் தான் பண்றாங்க. நமக்கு அட்லீஸ்ட் பகவான் அந்த ஒரு இது ப்ரிப்பேர் பண்ணிருக்காரு, சாப்பிடுறோம், அது வெளியில போக வேண்டாமா? அது இல்லாம வந்து பகவான் தான் எல்லாம் ஏற்பாடு பண்றான். அவருக்கு வந்து எவ்வளவு தேங்க்ஸ் சொன்னாலும் போராது. இந்த தாம ஜபம் எல்லாம் பண்றோம்னா லீவ் பண்ணிக்க மாதாஜி, கொஞ்சம் வேலை இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம வந்து எவ்வளவு வந்து இப்போ இவ்வளவு ஜப்பம் பண்றோமே, இன்னும் நமக்கு என்ன கிடைக்கும் எதிர்பார்க்கறத விட நம்ம இன்னும் எவ்வளோ கொடுக்கறது பாக்கி இருக்கு. பகவானுக்கு இன்னும் நிறைய நம்ம வந்து ஜபம் பண்ணி தீராத அவ்வளோ நம்ம வந்து பண்ணி அவருக்கு தேங்க்ஸ் கிவிங் ப்ரேயர் தான் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. இல்லாட்ட இன்னும் நமக்கு என்ன வேணும்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டே இல்லை. சோ எல்லாமே நமக்கு வந்து பகவான் தான் எல்லாமே அனுகிரகம் பண்ணியிருக்காரு. சோ அது கிருஷ்ணரே. அந்த முதல் தோற்றமே வருங்கால செயல்கள் அனைத்திற்கும் ஆரம்பம். அந்த குழந்தை பிறந்தாச்சுன்னா ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு தோற்றமோட பிறந்திருக்கு. அது என்ன மாதிரி தோற்றமா பிறந்திருக்கு, அது அந்த மாதிரி தோற்றத்துல வளர்ந்துடும். சோ அது வந்து பகவானுடைய ரூபத்துல இருந்தா வந்து இங்க கொடுக்கப்பட்டுள்ள 7 இயல்புகள், தட் இஸ் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி, பொறுமை ஆகியவை பெண்பாலாக கருதப்படுகிறது. ஒருவன் இவற்றை முழுமையாக, இப்ப இதுல இருந்து பெண்பாலாக நாட் ஓன்லி ஃபார் த லேடிஸ், இது வந்து யாருக்கு இருந்தாலும் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, சோ அதெல்லாம் வந்து ஒரு பெண்களிடத்தில் இருக்குன்னா ஆண்களிடத்திலும் புகழ் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், அழகிய பேச்சு இருக்கும். சோ அது எல்லாமே பகவானுடைய அம்சமா தான் என்று சொல்லுவாங்க. ஒருவன் இவற்றை முழுமையாக அல்லது இவற்றில் சிலவற்றை பெற்றிருந்தால் அவன் புகழத்தக்கவன் ஆகின்றான். ஒருவன் நேர்மையான மனிதன் என்ற பெயரை பெற்றால் அவனும் புகழத்தக்கவன் ஆவான். பக்குவமான மொழி என்பதால் சம்ஸ்கிருதம் மிகவும் புகழ் வாய்ந்தது. ஒரு விஷயத்தை படித்த பிறகு அதனை ஒருவனால் நினைவில் வைத்துக் கொள்ள முடிந்தால் அவன் நல்ல ஞாபக சக்தியுடன், ஸ்மிருதி, ஞாபக சக்தி ஸ்மிருதி தானே. ஸ்மரணம்னா என்னது, நான் ஞாபகப்படுத்தி நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கிறது. சோ அது அவன் வந்து நல்ல ஸ்மிருதியுடன் அருளப்பட்டவனாக கருதப்படுகிறான். யாருக்கு நிறைய ஞாபக சக்தி இருக்கோ அவனுக்கு வந்து பகவானோட அனுகிரகம் வந்து நிறைய நினைவு சக்தி இருக்கிற போல இருக்குன்னு. பலதரப்பட்ட விஷயங்களை பற்றிய பல்வேறு புத்தகங்களை படிப்பதற்கான திறன் மட்டுமின்றி அவற்றை புரிந்து கொண்டு தேவைப்படும் போது செயல்படுத்துவதற்கான திறன் மட்டுமின்றி அவற்றை புரிந்து கொண்டு தேவைப்படும் போது செயல்படுத்துவதற்கான திறன். நிறைய புத்தகம் படிக்கிறோம், ஆனா அது வந்து நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது பண்றதும் அதுக்கு ஒரு லேக் வரும். சோ அதுவும் எப்படி, அதுவும் ஒரு திறன் தான். அந்த அந்த திறன் என்னது, அறிவுக்கு என்ன பேரு, மேதா எனப்படும். அதுவும் எல்லாம் பகவான் கொடுத்தது. ஸ்திரமற்ற நிலையிலிருந்து வெளிவதற்கான திறன், தட் இஸ் சஞ்சலப்படுறது, மனசு சஞ்சலப்படுறது, என்ன ஒரு காமாவே இல்லை, மைண்டு காமா இல்லை சொல்றாங்க. வந்து அந்த காம் படுத்துறதுக்கும் என்னது, ஒரு பகவான் நாம சொல்லலாம் எல்லாம் படும்போது அது காம்னஸ் வந்தனால அது எதனால வருது, பகவானுடைய அனுகிரகத்தினாலதான் வருது. சோ அந்த காம்னஸ் என்னது, ஸ்திரமற்ற நிலையிலிருந்து வெளிவதற்கான திறன், உறுதி அல்லது திடம், திருடவிருத்தாக, அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வரும் இல்லையா. நல்ல டோட்டலி டிட்டர்மின்ட் மைண்டோட இருக்கணும் அந்த மாதிரி. சோ அது உறுதி. அண்ட் திடம், தட் இஸ் திருதி,
என்று அழைக்கப்படுகிறது. முழு தகுதியையும் பெற்றவன் பணிவுடனும் பெருந்தன்மையுடனும் இருந்து மகிழ்ச்சியில் துள்ளாமலும் துக்கத்தில் துவண்டு விடாமலும் சமநிலையில் இருந்தால் அவன் பொறுமை க்ஷமா எனும் ஐஸ்வர்யத்தை பெற்றவனாவான். அவர் அந்த மாதிரி க்ஷமாவோட இருக்கிறதான் பகவான் ரொம்ப பிடிக்கும்னு ஒரு பாப்பட்ல கொடுத்தோம். சோ அதனால வந்து எல்லா தகுதியும் இருக்கு. அதனால வந்து எல்லாம் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு துள்ளாம ரொம்ப ஆனந்தத்துல மிதந்த ரொம்ப துள்ளாமலையும் துக்கத்தை தூண்ட போகாம சமநிலையில இருக்கிறவங்க வந்து அந்த பொறுமை அவன்கிட்ட இருந்ததுனாக்கா அது அந்த இதுக்கு என்னது க்ஷமா என்று பேரு. அந்த ஐஸ்வர்யம் பகவான் அந்த க்ஷமாங்கிற ஐஸ்வர்யம் அவனுக்கு வந்து பகவான் இடத்துல இருந்து கிடைக்கிறது. எஸ் ஸ்வஸ்வதா மாதம் படிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. बृहत्साम तथा साम्नां गायत्री छन्दसामहं मासानां मार्गशीर्षो अहं ऋतूनां कुसुमागरः. பிருஹத்சாமம் ததா கூட சாம்னாம் சாமவேத பாடல்களில் காயத்ரி மந்திரம், சந்தசாம் கவிதைகளில், அகம் நான், மாசானாம் மாதங்களில், மார்கசீர்ஷ அகம் நான், ருதூனாம் பருவங்களில், குசும ஆகரக வசந்தம், சாமவேத மந்திரங்களில் நான் பிருஹத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கசீர்ஷ நவம்பர் டிசம்பர், பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம், வேதங்களில் நான் சாமவேதம் என்று பகவான் முன்னரே விளக்குகின்றார். பல்வேறு தேவர்களால் இசைக்கப்படும் அழகிய பாடல்கள் நிறைந்தது சாமவேதம். அத்தகு பாடல்களில் ஒன்றான பிருஹத் சாமம் நள்ளிரவில் பாடப்படுவதும் இனிமையான ராகத்தை உடையதும் ஆகும். சமஸ்கிருதத்தில் கவிதையை ஒழுங்குபடுத்த பல்வேறு இலக்கண விதிகள் உள்ளன. அவை பெரும்பாலான நவீன கால கவிதைகளை போன்று எதுகை மோனை இல்லாமல் மனம் போன போக்கில் எழுதப்படுபவை அல்ல. சிறப்பு வாய்ந்த அத்தகைய கவிதைகளில் தகுதி வாய்ந்த பிராமணர்களால் ஜபிக்கப்படும் காயத்ரி மந்திரம் மிகவும் பிரபலமானதாகும். காயத்ரி மந்திரம் ஸ்ரீமத் பாகவதத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறையுணர்வை அறிவதற்கான மந்திரம் என்பதால் பரமபுருஷரின் பிரதிநிதியாகும். இந்த மந்திரம் ஆன்மீகத்தில் முன்னேறிய நபர்களுக்கானது. இதனை ஜபிப்பதில் வெற்றியடைபவன் இறைவனது தெய்வீக நிலையில் நுழையலாம். ஜட இயற்கை விதிகளின்படி சத்துவ குணத்தின் தன்மைகளை பெற்று ஒருவன் பக்குவமான நபராக நிலைத்திருக்கும் போது அவன் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும் தகுதி உடையவனாவான். வேத கலாச்சாரத்தில் மிகவும் முக்கியத்துவமானதான இந்த காயத்ரி மந்திரம் பிரம்மனின் சப்த அவதாரமாக கருதப்படுகின்றது. இது பிரம்மதேவரால் தொடங்கப்பட்டு சீட பரம்பரையின் மூலம் உபதேசிக்கப்பட்டு வருகின்றது. மார்கசீர்ஷ மாதத்தின் போது இந்தியாவில் வயல்களில் அறுவடை செய்யப்பட்டு மக்கள் பெருமகிழ்ச்சி அடைவதால் இந்த மாதம் மிகச் சிறந்த மாதமாக கருதப்படுகின்றது. பருவங்களில் சிறந்த வசந்த காலம் உலகெங்கும் விரும்பப்படுகின்றது. ஏனெனில் இது மிகவும் வெப்பமானதும் அல்ல, மிகவும் குளிரானதும் அல்ல. மேலும் பூக்களும் மரங்களும் இரு பருவத்தில் பூத்து குலுங்குகின்றன. கிருஷ்ணருடைய லீலைகள் சம்பந்தமான பற்பல உற்சவங்கள் வசந்த காலத்தில் வருகின்றன. எனவே பருவங்களில் மிகவும் மகிழ்ச்சியானதாகவும் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகவும் இது கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நானும் அம்மா ஒரு வெட்டிங் ஆனிவர்சரி போகணும் மாதாஜி, கொஞ்சம் லீவ் பண்ணி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சரி. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? சாமவேதம். நிறைய வேதங்கள் இருக்குல்ல, 4 வேதத்துல என்னது சாமவேதம் பகவான் இருக்காரு. ஏன்னா அந்த சாமவேதம் எப்படின்னா நல்ல ஒரு டியூனா பாடுவாங்க. அவங்க வந்து ஸ்லோகம்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா அந்த ஸ்லோகமே வந்து டியூனா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும். ஸ்லோகம் மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் எல்லாம் எழுதி பாடுவாங்க, நல்லா இருக்கும். சாமவேத மந்திரங்களை நான் பிரஹத் சாமம், அது ஒன் ஆஃப் த பிரஹத் சாமமா இருக்கேன். கவிதைகளில் காயத்ரி மந்திரம் தெரியல, ஓம் பூர்புவ ஸ்வஹ, அதுதான் நிறைய கவிதைகள் காயத்ரியா இருக்க. மாதங்களில மார்கசீர்ஷா நம்மளோட எல்லாம் வந்து தமிழ் கணக்கு பார்த்தா டிஃப்ரெண்டா வரும். நவம்பர் 16 அப்படி இல்ல, நவம்பர் 15ல இருந்து, இல்ல நவம்பர் 14ல இருந்து டிசம்பர் 15 நம்மளோட மிட் மந்த்னு அப்படி வரும் இல்லையா. ஆனா இப்ப வந்து இந்து கேலண்டர், இந்த மார்கசீர்ஷ பேர்ல இந்து கேலண்டர்ல தான். இந்துன்னா என்னன்னா சான்ஸ்கிரிட் நேம்ல இருக்கும். அது வந்து 21 20 21 அந்த மாதிரி டேட்ல இருந்தா வரும். இங்கிலீஷோட டேட்டை பார்த்தா 21ல இருந்து நவம்பர் 21ல இருந்து டிசம்பர் 21. அப்ப நம்ம கரெக்டா மார்கழின்னு போட்டாங்க. இதுலயோ மார்கழி இல்ல, ஏன்னா மார்கழி எப்போ வருது நமக்கு? டிசம்பருக்கு அப்புறம் தான் வரும், டிசம்பர் 15ல இருந்து. மார்கசீர்ஷா இஸ் டிஃப்ரெண்ட், மார்கழி டிஃப்ரெண்ட். அப்படி நம்ம மார்கசீர்ஷனே படிக்கலாம். அதுக்கு கார்த்திகை நினைக்க முடியுமா? ஆக்சுவலி கார்த்திகை நேரம் இதுதான் வருது, ஆனா அது கார்த்திகை இல்லை. மார்கசீர்ஷா இஸ் மார்கசீர்ஷா.
பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். ஆனா அந்த பாட்டெல்லாம் இருக்கு, காலங்களில் நான் வசந்தம், காலங்களில் அதே பாட்டு, காலங்களில் அவள், காலங்களில் அவள் வசந்தம், மலர் என்னது அந்த ஒரு பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இதுல இருந்து எடுத்ததுதான். எஸ். அப்புறம் வேதங்களில் நான் சாமவேதம் என்று பகவான் முன்னரே விளக்கினார். பல்வேறு தேவர்களால் இசைக்கப்படும் அழகிய பாடல்கள் நிறைந்தது சாமவேதம். அத்தகு பாடல்களில் ஒன்றான பிரகத் சாமம், ஒன் ஆஃப் த சாமவேதத்துல பிரகத் சாமம்னு இருக்கு. நள்ளிரவில் பாடப்படும் இனிமையான ராகத்தை உடையதாகும். சம்ஸ்கிருதத்தில் கவிதையை ஒன்றுபடுத்த பல்வேறு இலக்கண விதிகள்லாம் இருக்கு. சும்மா ஏனோதானெல்லாம் கவிதை எழுத முடியாது. இப்ப இருக்கு, இப்ப நம்ம தமிழ் எல்லாம் தமிழ் இல்லை, இப்ப இருக்கிற எல்லா இதுவும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா சம்ஸ்கிருதத்துல வந்து சந்த அப்படிம்பாங்க. சந்தன்னு அது ஒண்ணு. அதுல வந்து 6 எழுத்து வரணும்னா 6 எழுத்து தான் ஒரு லைன்லயும் வரும். ஆமா, எழுத்துனா இல்ல, வேர்ட்ஸ் அந்த மாதிரி. அதுக்கு நிறைய ஒரு இது உண்டு, கணக்கு உண்டு. அந்த கணக்கு படிக்கதான் உண்டு. ஆனா நம்ம நிறைய ஸ்லோகத்தை கூட பார்க்கலாம். விஷ்ணு சாஸ்திரம் கூட சந்தக, லலிதா சாஸ்திரம் எல்லாம் படிக்கும்போது சந்தகன்னு வரும் அந்த பேரு. சோ அதெல்லாம் ரொம்ப அது வந்து கிராமர் எல்லாம் பார்த்துதான் ஒரு இதெல்லாம் பண்ண முடியும், போயட்ரி எல்லாம் எழுத முடியும். ஓகே. அவை பெரும்பாலான நவீன கால கவிதைகளை போன்று எதுகையும் முறையும் இல்லாமல் மனம் போன போக்கில் எழுதப்படுபவை அல்ல. சிறப்பு வாய்ந்த அத்தகு கவிதைகளில் தகுதி வாய்ந்த பிராமணர்களால் ஜபிக்கப்படும் காயத்ரி மந்திரம் மிகவும் பிரபலமானதாகும். காயத்ரி மந்திரம் ஸ்ரீமத் பாகவதத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இறையுணர்வை அறிவதற்கான மந்திரம் என்பதால் பரமபுருஷனின் பிரதிநிதி ஆகும். இந்த காயத்ரி வந்து ஒரு தேவின்னு தானே சொல்றாங்க இல்லையா? சோ அது வந்து ரொம்ப ஒரு பியோர். அது வந்து எல்லாரும் எல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா இப்பெல்லாம் டேப் ரெக்கார்டர் போட்டு ஃபுல்லா கத்திண்டே இருக்க, எங்க பார்த்தாலும் அந்த இதெல்லாம் சொருகி காயத்ரி, அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஆக்சுவலி காயத்ரி வந்து ரொம்ப சீக்கிரம், அதனாலதான் பூனெல்லாம் போட்ட அப்புறம் காயத்ரி மந்திரம் ஓதுவாங்க, காதுலதான் ஓதுவா அந்த பிராமணன். அந்த பிள்ளை வந்து அதுக்கப்புறம் சந்தியாவந்தனம் பண்ணும்போது காயத்ரி மந்திரம் எப்பவுமே வாயத்தோடு சொல்லக்கூடாது, அப்படியே தனக்குள்ளேதான் சொல்லிக்கணும். லேடிஸ் ஆர் நாட் சப்போஸ் டு சே. அதுவும் இருக்கு காயத்ரி மந்திரம். அது சொல்ற ஒரு இது ஒரு அழகு உண்டு. அழகுமே சென்னது, அது ஒரு மாதிரி சொல்லணும். அந்த அடிவயத்திலேருந்து எல்லாம் சொல்லும் போது என்ன, நம்ம இதெல்லாம் அடிவயரோட இதெல்லாம் வந்து பார்ட்ஸ் எல்லாம் அது அஃபெக்ட் பண்ணும். எல்லாம் இந்த இதெல்லாம் வைப்ரேஷன் இப்ப எல்லாம் சொல்றாங்களே, தேர் ஆல்சோ ப்ரூவிங் என்னது என்ன ரேஸ் அந்த இது எல்லாம் சொல்றாங்க, இந்த வைப்ரேஷன் இதெல்லாம் சொல்றாங்க, இட்ஸ் ஆல் அஃபெக்டிங். அதனால சொல்லப்படாது. இப்ப எல்லாமே என்ன சொல்றது, அது ஆக்சுவலா சொல்றா போல சொல்றது இல்லையா, ஏதோ ஒண்ணு சொல்றா போல சொல்றாங்க. அப்ப பரவாயில்ல, சும்மா ஏதோ படிக்கிற மாதிரி படிச்சிருந்தாலும் பரவாயில்ல. ஆனா ஆக்சுவலா காயத்ரி எப்படி சொல்லணுங்கிறது யாருக்குமே இப்ப தெரியறது இல்லை. அந்த மாதிரி சொல்றது எப்படின்னாக்கா ஒன்லி பாய்ஸ் கேன் சே, லேடிஸ் எல்லாம் முடியாது. ஏன்னா நமக்கு வந்து உள்ள கர்ப்பப்பை இல்லாததுனால அதை அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லிருக்காங்க. ஆனா இப்ப யாராவது ஏத்துப்பாங்களா? நானும் எல்லாத்துக்கும் நானும் இருக்கேன் அப்படிங்கிறது போட்டி போட்டுதான் இருக்கோம். ஃபீமேல் நாங்களும் வந்து யாருக்கும் சலைச்சவங்க இல்லை. இது இறை உணர்வை அறிவதற்கான மந்திரம் என்பதால் பரமபுருஷனின் பிரதிநிதியாகும். இந்த மந்திரம் ஆன்மீகத்தில் முன்னேறிய நபர்களுக்கானது. இதனை ஜபிப்பதில் வெற்றி அடைபவன் இறைவனது தெய்வீக நிலையில் நுழையலாம். தினமுமே பண்ணும், பூனல் போனாலும் தினமுமே காயத்ரி பண்ணணும். காயத்ரி இவ்வளவு 1008 என்னமோ பண்றாங்க, 108 1008 இருந்தோம். அது பண்ணினாதான் அது தினமுமே காலையிலும் மாலையிலும் பண்ணும், மத்தியானமும் பண்ணணும். அதெல்லாம் ஆபீஸ் போனாலும் பண்றது இல்லை. இதெல்லாம் அந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க பிராமணர்ஸ். இப்ப அதெல்லாம் கரெக்டா பண்ணும்போது அவங்க வந்து ஆன்மீகத்தை வெற்றி பெற்று இறைவனது தெய்வீக நிலையில் நுழையலாம். ஜட இயற்கை விதிகளின்படி சத்வகுணத்தின் தன்மைகளை பெற்று ஒருவன் பக்குவமான நபராக நிலைத்திருக்கும் போது அவன் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கும் தகுதி உடையவன் ஆவான். ஏன் அப்படி கொடுத்துருக்கா, காயத்ரி ஜபிக்கிறதுக்கும் சத்துவகுணம் வேணும். சத்துவகுணம்னா என்னது, அந்த மாதிரி ஒரு சத்துவகுணத்துள்ள போக்கு வேணும். இதெல்லாம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம அந்த ஒரு இதுல இருக்கும் போதுதான் அவனால வந்து காயத்ரி எல்லாம் சொல்ல முடியும். அந்த மாதிரி சொன்னாதான் வந்து பலிக்கு அவன் வந்து தகுதியாகிறான். வேத கலாச்சாரத்தில் மிகவும் முக்கியமானதாக இந்த காயத்ரி மந்திரம் பிரம்மனின் சப்த அவதாரங்கள். பிரம்மனுடைய சப்த அவதாரங்கள் என்னெல்லாம், அது சப்த அவதாரங்கள் தெரியல. சப்த அவதாரமாக சப்தா இருக்கும். பிரம்மனின் சப்த அவதாரமாக கருதப்படுகிறது. பிரம்மனின் சப்த அவதாரம், சப்தம்னா இதுதானே சத்தம். இது பிரம்ம தேவரால் தொடங்கப்பட்டு சீட பரம்பரையின் மூலம் உபதேசிக்கப்பட்டு வருகின்ற சப்த அவதாரமாக கருதப்படுகிறது. பிரம்ம தேவரால் தொடங்கப்பட்டு சீட பரம்பரையில அது வந்து வருதுனால அது வந்து என்னது உபதேசிக்கிறாங்க. அதான் சொன்ன இந்த பூனம் போது காதல் உபதேசிக்கிறேன். மந்திரம் எல்லாமே அப்படிதான். இப்ப நம்ம இதுல கூடி இஸ்கான்ல கூடி மந்திரம் அவங்க கொடுக்குறாங்கன்னா எல்லாம் மைக்கு வச்சாலும் சொல்ல மாட்டாங்க. புத்தக வந்து அவங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க, நாமம், இந்த நாமத்தை நீ சொல்லு அப்படின்னு சீக்கிரட்டா தான் வச்சுப்பாங்க.
எஸ், எனவே மார்கசீர்ஷ மாதத்தில், அது இந்தியாவில் வயல்களில் அறுவடை தான். நம்ம நவம்பர் டிசம்பர்ல அது வரும் அறுவடை. அதனாலதான் இது ஜான்வரியில நம்ம கொண்டாடுறோம். நம்ம பொங்கல் என்னது கொண்டாடுறோம்? அறுவடை தானே. அறுவடையோட இதுதான். சூரிய கடவுளுக்கெல்லாம் நன்றி சொல்லி நம்ம வந்து அறுவடை ஃபெஸ்டிவலா தான் அது வந்து பண்றோம். ஏன்னாக்கா அந்த நவம்பர் டிசம்பர்ல இருந்து ஆரம்பிச்சோம் எல்லாம் இது பண்ணி, அதுக்கப்புறம் திரும்பி புது வயல்ல அதெல்லாம் நெட்டு எல்லாம் பண்ணுவாங்க. சோ மார்கசீர்ஷ மாதத்தின் போது இந்தியாவில் வயல்களில் அறுவடை செய்யப்பட்டு மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைவதால் இந்த மாதம் மிக சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. பருவங்களில் சிறந்த வசந்த காலம். இந்த மலர் தாங்கி நிறைய மலர்கள் பூத்து குலுங்கும் சில ஒரு பருவத்துல. இதான் அந்த இந்த டைம்ல தான் வரும். டிசம்பர் ஜனவரி இந்த மாசத்துல எல்லாம் வரும். நவம்பர்ல இருந்தே வரும். அதனால வசந்த காலம். இந்த வசந்த காலம் வந்து உலகெங்கிலும் விரும்பப்படுகிறது. ஏனெனில் இது மிகவும் அதுவும் இல்ல கிளைமேட்டும் பாத்தீங்கன்னாக்கா சூடா இருக்கும். இப்ப எப்படி இருக்கு இந்த மே, இப்ப ஜூன் வந்தாச்சு, இருந்தாலும் சூடு. சோ அந்த மாதிரி இல்லாம நல்ல மிதமா இருக்கும். ஏனெனில் இது மிகவும் வெப்பமானதும் அல்ல, மிகவும் குளிரானதும் அல்ல. மேலும் பூக்களும் மரங்களும் இப்பருவத்தில் பூத்து குலுங்குகின்றன. கிருஷ்ணருடைய லீலைகள் சம்பந்தமான பற்பல உற்சவங்கள் வசந்த காலத்தில் வருகின்றன. எனவே பருவங்களில் மிகவும் மகிழ்ச்சியானதாகவும் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் பிரதிநிதியாகவும் இது கருதப்படுகிறது. எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? சாஷதா போயாச்சு. ஐஸ்வர்யா மாதாஜி இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4 பேர் தானே மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி. கேளுங்க. மாதாஜி காயத்ரி மந்திரம் டிவில எல்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் நம்ம ப்ளே பண்ண கூடாதாங்க மாதாஜி? காயத்ரி சொல்றதுக்கு ஒரு இது வேணும். அவங்க வந்து ஆக்சுவலா காயத்ரி எல்லாம் சொல்றதே இல்லை. அது வெறும் வேர்ட்ஸ். ஓம் போர் புவஸ்வ தத்சவிதுர்வன் யார் வேணா சொல்லலாம். அது அப்படி சொல்றதுல சும்மா சொல்றவங்க நமக்கு திருப்தி தான். அதை சொல்லி ஏதாவது பலன் கிடைக்குமா? கிடைக்காது. அது சொல்றதுக்கு ஒரு டெக்னிக் ஓம் அது வயிற்றுலேயே இழுத்து அது போடுறா. எல்லாம் அந்த லவுட் ஸ்பீக்கர்ல எல்லாம் போடுறா. நம்ம இன்னும் இல்ல அந்த நைட் பல்பு மாதிரி வாங்கி அதை வச்சுட்டோம்னா ஆன் பண்ணா அது காயத்ரி கத்திண்டே இருக்கும். ஆமாங்க மாதாஜி, அப்படிதான் இங்க பூஜை ரூம்லயே வச்சிருக்காங்க. அதுதான் மாதாஜி கேட்டேன், அது அதோட இஃபெக்ட் கிடையாது. ஒரு பாட்டு மாதிரி அது பாட்டு கேட்டுட்டே இருக்கலாம். ஒரு மந்திரம் தானே அப்படின்னா. பட் அது மந்திரத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு இது வேணும் இல்லையா? ஒரு இஃபெக்ட் வேணும் இல்லையா? ஒரு மந்திரம் சொல்லிப்பேன். நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் எதுக்கு சொல்றோம்? மகாமந்திரமே சொல்றேன். ஏன்னா அது இஃபெக்ட் இருக்கு. ஆனா எங்க வேணா உட்காரலாம், எங்க வேணா பண்ணலாம் அப்படின்னு. இதே ஹரே ராம ஹரே கிருஷ்ணா, அந்த ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா அந்த மாதிரி சொல்லும்போது கொஞ்சம் வந்து ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். குளிக்காம எல்லாம் சொல்லக்கூடாது, குளித்து சொல்லணும், ஈஸ்ட் பார்த்து சொல்லணும், அந்த மாதிரி. இப்போ ஹரே கிருஷ்ணான்னு ஆரம்பிச்சுட்டோம்னா திரும்பி ஹரே ராம ஹரே கிருஷ்ணா தான் வரும். ஆனா ஸ்டார்ட் பண்றதே ஹரே கிருஷ்ணா வரும்போது அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டாம். சோ இந்த சுத்தாச்சாரம்னா பார்க்க வேண்டாம் சொல்லிட்டு இங்க வேணா சொல்லலாம் அப்படின்னு. அதுதான். சோ இந்த இஃபெக்ட் நீங்க கொஞ்சம் கம்மியாயிடும். அப்ப இந்த போடுறோம் காது நல்லது தானே கேட்கறதுன்னு போடலாம். ஆக்சுவல் எஃபெக்ட் எப்போ வரும்? இந்த பிராமணர்கள்லாம் அவங்களுக்கு ஓதுறாங்களே எப்படி கரெக்டா அது கரெக்டா அது போல பண்ணினா அவன் 4 நாள்ல திரும்பி மறந்து போயிட்டு அவன் அந்த ரெக்கார்டு கேட்டுட்டு என்ன சொல்றான் அதே தான் அவனும் சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா அந்த மாதிரி கரெக்டா சொல்றவா உச்சரிக்கிறவாளே இப்ப கம்மியா யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி ஆயிடுது. ஆனா ஆக்சுவல் பார்த்தா இந்த இதெல்லாம் அதனாலதான் லேடிஸ் கேட்கவும் கூடாது. நிறைய திங்ஸ் வந்து லேடிஸ் எல்லாம் இந்த ஸ்பெஷலி இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க. சிவனோட அந்த இது வருமே நிறைய மறதி வரும். இந்த இது எங்க வீட்டுக்காரெல்லாம் பிடிப்பாரு. அது வந்து எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து படிக்கணும் ஆசையா இருக்கும். இல்ல லேடிஸ் தான் படிக்க கூடாது, சும்மா படிக்கிறேன்னா படிச்சுன்னு போலாம். ஆனா ஆக்சுவலி இட் வில் அஃபெக்ட் அவர் இன்னர் சிஸ்டம்ஸ். அதனால எஸ் படிக்கிறடா. ஓகேங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. வேதம் எல்லாம் லேடிஸ் படிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க வேதம் அது வயிற்றுல இருந்து அப்படியே ஓம் அப்படின்னு கொண்டும் போது அது நம்ம நீங்க சொல்ற மாதிரி யூட்ரஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகும். ஆனா இந்த காலத்து லேடிஸ் என்ன லேடிஸ் மட்டும் சொல்ல விடுறலன்னு சண்டைக்கு வர்றாங்க. அவங்களுக்கு இப்ப பகவத்கீதா ஒரு வேதம் தானே மாதாஜி, எல்லாம் வேதத்தோட சாரம் தானே, படிக்கதான் செய்யறோம் நம்ம இல்லையா? நிறைய தெரியாம இப்ப விஷ்ணு சாஸ்திரம் லேடிஸ் சொல்லக்கூடாது, எல்லாரும் படிக்கலாம். என்ன நம்ம சும்மா இப்ப ஒரு மாதிரி படிச்சுன்னு போறோமே தவிர ஒரிஜினலா எப்படி படிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க அந்த மாதிரி யாருமே படிக்கிறது இல்லை. அதனால காயத்ரி மந்திரம் பரவாயில்ல, ரெக்கார்டு போட்டு எல்லாரும் கேட்டுன்னு தான் இருக்காங்க. ஏன்னா ஓகே இட்ஸ் லைக் சும்மா ஒரு படிக்கணும், அது ஒன்னும் இஃபெக்ட் இருக்காது. நல்லது தானே. சரி ஏதோ வேற ஒன்னும் பிலிம் பாட்டு இல்லாம இந்த பாட்டு கேட்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி, அவ்வளவுதான். ஆக்சுவலி அது என்னது அது வந்து அது பேரு வரும். நீங்க படிச்சுட்டே இருக்கும்போது ஏதோ அந்த டைம்ல வரும். சிவனோட இவர் படிப்பார். எனிவே ஐஸ்வர்யா மாதாஜி படிக்கும். हरे कृष्ण माताजी. द्यूतं सलयदाम् अस्मि तेजस्तेजस्विनामहं जयो अस्मि व्यवसायोऽस्मि सत्वं सत्त्ववदामहं. தியூதம் சூது, சலயதாம் ஏமாற்று
ஒளிர்பவற்றில் அஸ்மி நான், தேஜோ தேஜஸ் தேஜஸ்வினாம் ஒளிர்பவற்றில் அகம் நான், ஜெய வெற்றி அஸ்மி நான், வியவசாயா சாகசம் அல்லது தீரச் செயல் அஸ்மி நான், சத்தவம் வலிமை சத்வ வாதம் பலம் பொருந்தியவர்களில் மாதாஜி சத்வவதாம் பலம் பொருந்தியவர்களில் அகம் நான், ஏமாற்றுபவற்றில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், நானே வெற்றி, நானே தீர செயல், நானே பலவான்களில் பலம். பொருளுரை. அகிலமெங்கும் பலவிதமான ஏமாற்றுக்காரர்கள் உள்ளனர். ஏமாற்றும் முறைகள் எல்லாவற்றிலும் சூதே மிகச் சிறந்தது. எனவே அது கிருஷ்ணரின் பிரதிநிதி. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் எந்த சாதாரண மனிதரையும் விட தந்திரமாக செயல்பட முடியும். கிருஷ்ணர் ஒருவனை ஏமாற்ற முடிவு செய்தால் அவரது தந்திரத்திலிருந்து அவரை யாரும் மிஞ்ச முடியாது. இவ்வாறாக ஒரு வழியில் அல்ல, எல்லா வழிகளிலும் கிருஷ்ணர் சிறப்புடையவராக விளங்குகிறார். வெற்றி அடைபவர்களின் வெற்றி அவரே, ஒளிர்பவையின் ஒளியும் அவரே. தனது சக்தியை திறனை காட்ட விரும்புபவர்களின் அவரே முதன்மையானவர். தீர செயல்களில் செய்பவர்களில் அவரே மிகப்பெரிய தீரர். பலவான்களில் மத்தியிலே அவரே மிகப்பெரிய பலசாலி. கிருஷ்ணர் இந்த பூமியில் இருந்தபோது அவரை பலத்தால் மிஞ்ச யாராலும் முடியவில்லை. தனது குழந்தை பருவத்திலேயே அவர் கோவர்தன மலையை தூக்கினார். ஏமாற்றுவதில் அவரை மிஞ்ச யாரும் இல்லை. ஒளியில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. வெற்றியில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. தீர செயல்களில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. வலிமையிலும் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொன்னது ஏமாற்றுபவற்றில் நான் சூது. அதுவும் இந்த அவ சும்மா யாரும் ஏமாத்துறது, அது அதுக்கும் ஒரு டாக்ட் ஒண்ணு இல்லையா, ஏமாத்துறதுக்கும் அந்த ஒரு டெக்னிக் தெரியும். சோ அது அந்த சூதுவாதம் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சூதுவாதம் தெரியாதுன்னா இதுதான், ஏமாத்துறதுக்கு எல்லாம் தெரியாது. ஏதோ பச்சை உள்ளி எல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைச்சு சில பேர் எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி சூதுவாதம் தெரியாது அவங்களுக்கு. பட் அந்த தெரிஞ்சிருக்கு ஒரு மாதிரி டாக்டிக்கா அவங்க வந்து பண்றாங்கன்னா அந்த சூது, அதுவும் அந்த டெக்னிக் என்னது, பகவான் அருளர் தான். சோ அதுலயும் பகவான் இருக்காரு. ஒளிர்பவற்றுள் நான் தேஜஸ், நல்லா பிரகாசமா ஒளிர்னா நாட் டியூப்லைட் ஆர் சம்திங். நல்ல படிப்பு, நல்ல ஞானம் இருந்ததுன்னா அந்த மூஞ்சிலே தெரியும், அந்த வந்து அவ பேச்சுல தெரியும், நடத்தையில தெரியும். அதுல இந்த தேஜஸ் சொல்றாங்க, அதுவும் பகவான் தான். நானே வெற்றி நமக்கு கிடைச்சதுனால பகவானுடைய அருள்நாள் தான். அந்த வெற்றிங்கிறதும் பகவான் தான். நானே தீரச்செயல், இல்ல தைரியசாலியா இருக்க. நானே பலவான்களில் பலம். தைரியம் வேற, பலம் வேற. பலம் இஸ் ஸ்ட்ரென்த், பிசிக்கல் ஸ்ட்ரென்த். இந்த தைரியம் மனசோட தைரியம் இருக்கு, தீர செயல். ஓகே, அப்புறம் இதுல என்ன கொடுத்திருக்கேன், அகிலமெங்கும் பலவிதமான ஏமாற்றுக்காரர்கள் உள்ளனர். ஏமாற்றும் முறைகள் எல்லாவற்றிலும் சூதே மிக சிறந்த. நிறைய பேர் என்னெல்லாம் வே ஆஃப் இது உண்டு இல்லையா ஏமாத்துறதுக்கு. அதுல சூதுங்கிறது தான் மிக சிறந்தது. எனவே அது கிருஷ்ணரின் பிரதிநிதி. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் எந்த சாதாரண மனிதனையும் விட தந்திரமாக செயல்பட முடியும். தந்திரமாக. அது இது என்ன படிக்க வந்து நினைச்சேன்னா, குழந்தைகளுக்கு அந்த இது அக்பர் அண்ட் பீர்பல் அந்த ஸ்டோரி சொல்லும்போது தந்திரமா வந்து செயல்பட்டு அவர் வந்து பண்றாரு இல்லையா. அப்ப அந்த ஒரு பீர்பலுக்கு என்ன ஒரு டெக்னிக் இருந்தது, ஏமாத்த மாட்டார், அந்த ஒரு நேக்கோட கொண்டு போவார் இல்லையா. அது எல்லாமே வந்து கிருஷ்ணரோட பிரதிநிதி, கிருஷ்ணரோட அம்சம். கிருஷ்ணர் ஒருவனை ஏமாற்ற முடிவு செய்தால் அவரது தந்திரத்தில் இருந்து அவரை யாரும் மிஞ்ச முடியாது. இவ்வாறாக ஒரு வழியில் அல்ல, எல்லா வழிகளிலும் கிருஷ்ணர் சிறப்புடையராக விளங்குகிறார். வெற்றி அடைபவர்களில் வெற்றி அவரே. வெற்றிங்கிற அந்த ஒரு இது கிடைக்கிறதுனா அது வந்து அதுவும் அவர் தான். ஒளிர்பவையில் ஒளிரும் அவரே, ஒளிர்பவையின் ஒளியும் அவரே. தனது சக்தியை, அது திறனை காட்ட விரும்புபவர்களில் அவரே முதன்மையானவர். வீர செயல்களில் செய்பவர்களில் அவரே மிகப்பெரிய வீரர் தான். அதான் தைரியசாலி, தைரியத்துக்கு தான் வீரர். பலவான்களில் மத்தியில் அவரே மிகப்பெரிய பலசாலி. கிருஷ்ணர் இந்த பூமியில் இருந்த போது அவரை பலத்தால் மிஞ்ச யாரால் முடியவில்லை. அதனாலதானே அரக்கர்களை எல்லாம் கொன்னு, எல்லாம் மல்யுத்தத்துக்கு எல்லாம் போய் எல்லாத்தையும் கொன்னு எல்லாம் துவம்சம் பண்ணிட்டாரு. அது கிருஷ்ண புக் ரீடிங்ல வரும். இதெல்லாம் நிறைய அரக்கர்களை இந்த இவாள்லாம் யாரை எதிர்த்து வராங்களோ மல்யுத்தத்துல எல்லாம் அவர்களை ஜெயிக்கிறார். சோ அவரை மிஞ்ச யாராலும் முடியாது, அவ்வளவு பலசாலி. தனது குழந்தை பருவத்திலேயே அவர் கோவர்தன மலையை தூக்கினார். ஏமாற்றுவதில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. ஒளியில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. வெற்றியில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது.
தீர செயல்களில் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. வலிமையிலும் அவரை யாரும் மிஞ்ச முடியாது. எல்லாத்தையும் ஒரு டாப் மோஸ்ட் அவர் தான் இருக்கார். எஸ், இதுல ஒண்ணு எக்ஸ்பிளைன் ஹரே பண்றதுக்கு கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. மாதாஜி ருத்ரமா நீங்க சொன்னேன், ருத்ரம் சொல்லக்கூடாதுன்னு. சமத்தம் ருத்ரம் நான் அதையே மண்டையில வச்சுட்டு இருந்தேன், எது மாதாஜி யோசிக்கிறாங்கன்னு. ருத்ரம் ஜமக்கு இவர் எப்போ அதை படிச்சுட்டு இருப்பாரு இல்லையா, அதுல வரும் இருக்கும், கேட்கறது ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் நிறைய தாக்குதம் பண்ணும்போது ருத்ரம் தான் ஜபிப்பாங்க, கேட்கறது ரொம்ப ஆனந்தமா இருக்கும். வீட்டுல வந்து நம்ம ஏதோ இதெல்லாம் பண்றோம், இந்த 60th பர்த்டே எல்லாம் பண்றாங்க இல்லையா, 60ஆம் கல்யாணம்னா உனக்கு ருத்ரம் எல்லாம் ஜெபிப்பாங்க, வேற தாலி எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. அது கேட்க படிக்கலாம் இல்ல லேடிஸ் தான் படிக்க கூடாது அப்படின்னு. மாதாஜி இது நம்ம படிக்கலனாலும் இதோட ஆடியோஸ் எல்லாம் கேட்கலாங்கல்ல மாதாஜி? படிக்கவும் செய்யலாம், எல்லாம் படிக்க கூடாது. நம்ம கரெக்டா அது மாதிரி எல்லாம் படிக்கிறதே கிடையாது, கேட்கறது கேட்டு ஒன்னும் தப்பெல்லாம் கிடையாது. நான் சொன்னேன் சீரியஸா எடுத்துக்காது, இப்ப எல்லாம் எல்லாமே கலப்படம் தான். So you can listen man, no problem, you know, virtual can listen. Okay, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணாம் வாசுதேவோஸ்மி பாண்டவானாம் தனஞ்சயः முனீனாம் அப்யஹம் வியாச கவீனாம் உஷனா கவி. விஷ்ணு குலத்தவர்களின் வாசுதேவா துவாரகை கிருஷ்ணர், அஸ்மி நான், பாண்டவானாம் பாண்டவர்களில் தனஞ்சய அர்ஜுனன், முனினாம் முனிவர்களில் அபி மேலும் அகம் நான், வியாசர் வேத இலக்கியங்களை தொகுத்தவர், கவி நாம் சிந்திப்பவர்களில் உஷனா கவி சிந்திப்பவர். விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவர், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களாக நான் உஷனா. பொருளுரை. பரமபுருஷ பகவானின் மூலம் ரூபம் கிருஷ்ணரே. பலதேவர் கிருஷ்ணரின் முதல் விரிவங்கம். கிருஷ்ணர் பலராமர் இருவருமே வசுதேவருடைய மைந்தர்களாக தோன்றியதால் இருவரையும் வாசுதேவர் என்று அழைக்கலாம். மற்றொரு கண்ணோட்டத்தின்படி கிருஷ்ணர் ஒருபோதும் பிருந்தாவனத்தை விட்டு விலகவில்லை என்பதால் மற்ற இடங்களில் தோன்றும் கிருஷ்ணரின் ரூபங்கள் அனைத்தும் அவரது விரிவுகளே. கிருஷ்ணரின் முதல் விரிவாங்கம் என்பதால் வசுதேவர் கிருஷ்ணரிடமிருந்து வேறுபட்டவர் அல்ல. பகவத்கீதையின் இந்த ஸ்லோகத்தில் உள்ள வாசுதேவர் என்னும் பெயர் பலதேவரை குறிப்பிடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் எல்லா அவதாரங்களுக்கும் ஆதி மூலமாகிய பலதேவரே வாசுதேவருக்கும் மூலமானவர். பகவானது முதல் நிலை விரிவுகள் தூய அம்சங்கள் என்றும், அவரது இரண்டாவது நிலை விரிவுகள் பின்ன அம்சங்கள் என்றும் அறிவிக்கப்படுகின்றன. பாண்டுவின் மைந்தர்களில் அர்ஜுனன் தனஞ்சயன் என்ற பெயரால் புகழ் பெற்றவன். மனிதர்களில் மிகச்சிறந்தவனான அவன் கிருஷ்ணருடைய பிரதிநிதி ஆவான். வேத ஞானத்தில் சான்றோராக விளங்கும் முனிவர்களில் வியாசர் மிகவும் சிறந்தவர். ஏனெனில் இந்த கலியுகத்தை சேர்ந்த சாதாரண மக்களுக்கு புரிந்து கொள்ளும்படி அவர் வேத ஞானத்தை பல்வேறு வழிகளில் விளக்கினார். மேலும் வியாசர் கிருஷ்ணரின் ஒரு அவதாரமாக அறியப்படுகிறார். எனவே அவர் கிருஷ்ணருடைய பிரதிநிதி. எல்லா விஷயங்களையும் மிக ஆழமாக சிந்திக்கக்கூடிய திறனுடையவர்கள் கவி எனப்படுகின்றனர். அத்தகு கவிகளில் ஒருவரான உஷனா சுக்ராச்சாரியர் அசுரர்களின் குருவாக விளங்கினார். அவர் மிகச்சிறந்த அறிஞராகவும் வருங்காலத்தில் யோசிக்கும் அரசியல்வாதியாகவும் திகழ்ந்தார். இவ்வாறாக சுக்ராச்சாரியர் கிருஷ்ணரது வைபவத்தின் மற்றொரு பிரதிநிதி ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன் அதுதான் பகவான் பிரதிநிதி தானே. பாண்டவர்களில் நான் அர்ஜுனன் யாரு? பகவான் தான். எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணது? விரிவாக்குகள் தான். அதான் பலராமரும் அவரே தான் அப்படிங்கிறார். அண்ணாவை பிறந்திருக்க பலராமரும் அவரோட குவாலிட்டியோட தான் பிறந்திருக்கார். முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா, அதான் உஷனாவோட தான் இருக்கு. பரமபுருஷ பகவானின் மூல ரூபம் கிருஷ்ணரே. பலதேவர் கிருஷ்ணரின் முதல் விரிவாங்கம். நான் பலதேவர் அவரோட இது அண்ணா, ஃபர்ஸ்ட் விரிவாங்கமே அவர் தான். கிருஷ்ணர் பலராமர் இருவரையுமே வாசுதேவர் என்று அழைக்கலாம். மற்றொரு கண்ணோட்டத்தின்படி கிருஷ்ணர் ஒருபோதும் பிருந்தாவனத்தை விட்டு விலகுவதில்லை என்பதால் மற்ற இடங்களில் தோன்றும் கிருஷ்ணரின் ரூபங்கள் எல்லாம் அனைத்தும் அவரது விரிவங்கள் தான். இதெல்லாம் அப்படி இப்படி விரிஞ்சு போவோம். கிருஷ்ணரின் அதை என்ன பேரு சொன்னாங்க? பிளீனரி எக்ஸ்பான்ஷன். கிருஷ்ணரின் முதல் விரிவாங்கம் என்பதால் வசுதேவர் கிருஷ்ணன் வேறுபட்டவர் அல்ல.
எல்லா குவாலிட்டிஸும் பகவான் இருந்த குவாலிட்டிஸ் எல்லாம் அவர்கிட்டயும் இருக்கும். பகவத்கீதையின் இப்பதத்தில் உள்ள வாசுதேவர் என்னும் பெயர் பலராமரை, தட் இஸ் பலதேவரை குறிப்பிடுகிறது. ஓ, பகவத்கீதையில் வாசுதேவர் என்னும் பெயர். அதான் நான் பார்த்தேன். இங்க வாசுதேவர் தான் இங்க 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 படிச்சேன் இல்லையா? விஷ்ணு குலத்தவர்கள் நான் வாசுதேவன், கிருஷ்ணர் தானே வாசுதேவன் அப்படின்ட்டு இப்படி கொடுத்திருக்கு அப்படின்னு நினைச்சேன். அச்சா, அப்போ இவரை குறிக்கிறது வந்து பலராமர் தான் குறிக்கிறது. ஓகே, எங்க பகவான் எங்க படிச்சோம்? பகவத்கீதையின் இப்பதத்தில் உள்ள வாசுதேவர் என பெயர் பலராமரை, தட் இஸ் பலதேவரை குறிப்பிடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் எல்லா அவதாரங்களுக்கும் ஆதி மூலமாகிய பலதேவரை வசுதேவருக்கும் மூலமானவர். பகவானது முதல் நிலை விரிவங்களில் அதுக்கு என்ன பேரு? சுவாம்ச, ஸ்வ அம்ச. நானே அது விரிவா அப்படி வெளியில வந்து விரிவடைந்து வரையிருக்கேன். ஸ்வ அம்ச, இது சுவாம்ச, சுய அம்சங்கள் என்றும் அவரது இரண்டாம் நிலை. அடுத்தது பிரத்யும்னா, அனிருத்தா, இப்படிலாம் நிறைய வருமே. அதெல்லாம் விபின்ன அம்சம். விபின்னம்னா என்னது? டிஃப்ரெண்டா இன்னும் நிறைய எக்ஸ்பென்ஷன். சோ அதெல்லாம் பின்ன அம்சங்கள். ஆனா சுயம் ஃபர்ஸ்ட் இது என்னது? அவதாரம் ஃபர்ஸ்ட் அவர் கூடிய பிறந்து வளர்ந்ததெல்லாம் பண்றது யாரு? சுவாம்சா. அந்த பலதேவர் தான், பலராமர். அவர் இரண்டாம் நிலை விரிவுகளுக்கு விபின்ன அம்சம் என்று அழைக்கிறார். பாண்டுவின் மைந்தர்களில் அர்ஜுனன் தனஞ்சயன் என்ற பெயரால் புகழ் பெற்றவர். என்னது? தனத்தை அதை சொல்லுவான், வின் ஓவர் த வெல்த். அப்படி தனம் ஜெயன், தனத்தை கூட அவங்க இது வெற்றி பெற்று விடுவார் அப்படி என்ற பெயரால் புகழ் பெற்றவன். மனிதர்களில் மிகச்சிறந்தவனான இவன் கிருஷ்ணருடைய பிரதிநிதி ஆவார். வேத ஞானத்தில் சான்றோராக விளங்கும் முனிவர்களில் வியாசர் மிக சிறந்தவர். ஏனெனில் இந்த கலியுகத்தை சேர்ந்த சாதாரண மக்களும் புரிந்து கொள்ளும்படி அவர் வேத ஞானத்தை பல்வேறு வழிகளில் விளக்கினார். நல்ல ஒரு அறிவிருந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு இல்லையா? அப்ப அவர்கிட்ட ஒரு குவாலிட்டி இருக்குன்னா என்னது? அது பகவானுடைய அம்சமா அந்த குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கு. சோ இஸ் ஆல்சோ கன்சிடர்ட் அஸ் பகவான். மேலும் வியாசர் கிருஷ்ணரின் ஒரு அவதாரமாக அறியப்படுகிறார். எனவே அவர் கிருஷ்ணருடைய பிரதிநிதி. எல்லா விஷயத்தையும் மிகவும் ஆழமாக சிந்திக்கக்கூடிய திறனுடையவர்கள் கவி. திங்க் பண்ணி பண்ணணும். நம்ம என்ன நினைப்போம்? கவினாக்கா ஒரு கவிதை எழுதுறவர் அப்படின்னு இல்ல. எல்லா விஷயத்தையும் ஆழ்ந்து ஆலோசித்து நல்ல புத்தி கூர்மையா அந்த மாதிரி சிந்திக்கக்கூடிய ஆளு அவனை கவியன் எனப்படுகின்றனர். அத்தகைய கவிகளில் ஒருவரான உஷனா, சுக்கராச்சாரியர் அசுரர்களின் குருவாக விளங்கினார். அவர் மிக சிறந்த அறிஞராகவும் வருங்காலத்தில் யோசிக்கும் அரசியல்வாதியாகவும் திகழ்ந்தார். இவ்வாறாக சுக்கராச்சாரியர் கிருஷ்ணரது வைபவத்தின் மற்றொரு பிரதிநிதி ஆவார். எஸ், இன்னும் ஒரு 4 இது இருக்கு, முடிச்சுடலாம் இன்னைக்கு. எஸ், ஜெயந்தி மாதா படிச்சோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தண்டோ தமயதாமஸ்மி நீதிரஸ்மி ஜிஹித்சதாம் மௌனம் சைவாஸ்மி குக்யானாம் ஞானம் ஞானவதாமகம். தண்டனை தமயதாம் அடக்கி ஆளும் முறைகளில், அஸ்மி நான், நீதி அஸ்மி நான், ஜிஹித்சதாம் வெற்றியை விரும்புவர்களில், மௌனம் ச மேலும், ஏவ கூட, அஸ்மி நான், குக்யானாம் ரகசியங்களின், ஞானம் ஞானவதாம் ஞானிகளின், அகம் நான். மொழிபெயர்ப்பு. அடக்கியாளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களின் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளின் நான் ஞானம். பொருளுரை. அடக்கியாளும் முறைகள் பல உள்ளன. அவற்றில் மிக முக்கியமானது தீயவர்களை வெட்டி வீழ்த்தும் முறையாகும். தீயவர்கள் தண்டிக்கப்படும் பொழுது அந்த தண்டனை கிருஷ்ணரது பிரதிநிதி ஆகின்றது. தங்களது துறையில் வெற்றி பெற முயல்பவர்களுக்கு வெற்றியை அடைவதற்கான முக்கிய தேவை நீதி, கேட்டல், நினைத்தல், தியானித்தல் முதலிய ரகசியமான செயல்களின் மிகவும் முக்கியமானது மௌனம். ஏனெனில் மௌனத்தால் ஒருவன் வெகு வேகமாக முன்னேறலாம். கடவுளுடைய உயர்ந்த மற்றும் தாழ்ந்த இயற்கையினை, ஆன்மீகம் மற்றும் ஜடத்தினை பகுத்து அறியக்கூடியவன் ஞானி எனப்படுகிறான். அத்தகு ஞானம் கிருஷ்ணரே. ஹரே கிருஷ்ண. இதுல என்ன கொடுத்திருக்கு? அடக்கி ஆளு ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணி அது அந்த இது இருக்கே அந்த முறை, அடக்கியாளு முறைகளில் நான் தண்டனை கொடுத்தோம்னா கரெக்டா அதுல சிக்கிண்டு தென் ஹி ஹாஸ் டு அப்சர்வ் தட், அந்த தண்டனை எடுத்துட்டு பண்ணணும் சொன்னவர். அதுதான் தண்டனைங்கிறது அது பகவானோட பிரதிநிதியா இருக்கு. வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம். அது என்ன புரியல? ரகசியங்கள்ல மௌனம்னா என்ன புரியுது? ரகசியம்னா அப்படி குவைட்டா இருக்கணும். யார்ட்டையும் ஒண்ணு ரகசியம்னா தானே
should not tell anybody. அதுக்கு தானே ரகசியம் சொல்லுவாங்க. சோ மௌனத்தை சாதிக்கணும். ஞானிகளில் நான் ஞானி. சோ அடக்கியாள முறைகள் பல உள்ளன. அவற்றில் மிக முக்கியமானது தீயவர்களை வெட்டி வீழ்த்தும் முறையாகும். தீயவர்கள் தண்டிக்கப்படும் போது அந்த தண்டனை கிருஷ்ணரது பிரதிநிதி ஆகிறது. தங்களது துறையில் வெற்றி பெற முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி அடைவதற்கான முக்கிய தேவை நீதி. கேட்டல், நினைத்தல், தியானித்தல் போன்ற ரகசியமான செயல்களில் மிகவும் முக்கியமானது மௌனம். கேட்டல், நினைத்தல், கேட்கறது, திங்க் ஓவர் அண்ட் தியானம் பண்றது போன்ற ரகசியமான செயல்களில் மிகவும் முக்கியமானது மௌனம். ஏனெனில் மௌனத்தால் ஒருவன் வெகு வேகமாக முன்னேறலாம். கடவுளுடைய உயர்ந்த மற்றும் தாழ்ந்த இயற்கையினை, ஆன்மீகம் மற்றும் ஜடத்தினை நம்ம இது படிச்சோம் இல்லையா? நம்ம வந்து நம்மளாம் எப்படி உயிர் வாழியெல்லாம் வந்து அந்த ஹையர் பிளேன்ல இருக்கும், வெகு வேகமாக கடவுளுடைய உயர்ந்த இதுல இருக்கும். நமக்கு அவரோட உயர்ந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. ஜடம், தட் இஸ் இயற்கையில தான் அந்த லோவர் குவாலிட்டி. தாழ்ந்த இயற்கையினை அவளா அடைஞ்சிருக்கான். இதெல்லாம் என்னது? கடவுளுடைய உயர்ந்த மற்றும் தாழ்ந்த இயற்கையினை, ஆன்மீகம் மற்றும் ஜடத்தினை பகுத்தறியக்கூடியவன் ஞானி. இதெல்லாம் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி யாருக்கு தெரியறதோ அவனுக்கு தான் ஞானி என்ற பெயர். அத்தகைய ஞானம், அந்த ஞானத்தை படிக்கிறவன் தானே ஞானி. அது ஞானமே பகவான். எஸ், இவங்க சொல்லிக் கொடுக்க ஒண்ணுமே இல்லை இல்லையா? எஸ், அடுத்த மாதாஜி படிங்கோ. ராஜேஸ்வரி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி வந்துட்டேன். கரெக்டா வரல. எச்சாபி சர்வபூதானாம், இது இதாகல. எச்சாபி சர்வபூதானாம் பீஜம் ததக கமர்ஜுன. இருங்க வர. அமர்ஜுன ந தத் ஸ்தி வினா யத் ஸ்யான்மயா பூதம் சராசரம். யத் என்னவெல்லாம், ச மேலும், அபி இருக்குமோ, சர்வபூதானாம் எல்லா படைப்புகளின், பீஜம் விதை, தத் அந்த, அகம் நான், அர்ஜுனா இத் இல்லை, தத் அது, அஸ்தி அங்கு, வினா இன்றி, யத் எது, சியாத் இருக்கின்றது, மயா என்னால், பூதம் படைக்கப்பட்ட உயிர்வாழிகள், சர அச்சரம் அசைகின்ற அசையாத. மொழிபெயர்ப்பு. மேலும் அர்ஜுனா இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவையும் நானின்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. பொருளுரை. அனைத்தும் ஏதாவது ஒரு காரணம் உண்டு. படைப்பினை பொறுத்தவரையில் அதன் காரணம் விதை. கிருஷ்ணரே. கிருஷ்ணருடைய சக்தியின்றி எதுவும் இருக்க முடியாது. எனவே அவர் சர்வ சக்திமான் என்று அழைக்கப்படுகின்றார். அவருடைய சக்தியின்றி அசைவன் மட்டுமின்றி அசையாதவை இருக்க முடியாது. ஏனெனும் ஒன்றினை கிருஷ்ணருடைய சக்தி அல்ல என்று எண்ணினால் அது மாயா. எது இல்லையோ அது எனப்படும். இதுவும் படிச்சு ரொம்ப சின்னதா இருந்தேன், படிங்க. சரி, ஓகே. நாதோ அஸ்திமம் திவ்யானாம் விபூதீன் பரந்தவக ஏஷ தூர்தேஷ புரோக்தா விபு தோவிஸ் சரோமயா. ந இல்லை, அந்த எல்லை, அஸ்தி இருக்கின்றது, மா எனது, திவ்யானாம் தெய்வீகமான, விபூதினாம் வைபவங்கள், பரம் தப எதிரிகளை வெல்பவனே, ஏஷ இவையெல்லாம், தூ ஆனால், உத்தேஷது உதாரணங்களாக, புரோக்த பேசப்பட்டவை, விபூதே வைபவங்களின், விஸ்திர விரிந்த, மயா என்னால். மொழிபெயர்ப்பு. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. பொருளுரை. வேத இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளபடி பகவானுடைய சக்திகளும் வைபவங்களும் பல்வேறு விதங்களில் அறியப்பட்டாலும் இத்தகு வைபவங்களுக்கு எல்லையே இல்லை. எனவே வைபவங்களையும் சக்திகளையும் பூரணமாக விளக்குவது இயலாது. அர்ஜுனனின் ஆவலை திருப்தி செய்வதற்காகவே சில உதாரணங்கள் இங்கு விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு இருக்கு, அதையும் படிக்கலாமா? இன்னும் 2 இடம் இருக்கு. அப்ப இது முடிச்சு விடுறேன், அப்புறம் படிக்கிறேன். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? இதுதானே நம்ம படிக்கலாம். மேலும் அர்ஜுனா இருக்கும் எல்லா உயிர் வாய்களையும் உற்பத்தி செய்யும் விதை. அதாவது முன்னாடியே சொல்லியிருக்க விதை பத்தி இதுலயும் திரும்பி வந்திருக்கு. அந்த ஒரு இது வேணும் இல்லையா, ஒரு ஸ்டார்ட் வேணுமே. அந்த ஸ்டார்ட் விதை, அந்த விதையில இருந்து இந்த விதையும் நான் தான். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. அசைபவையும் சரி, அசையாதவையும் சரி, எல்லாற்றிலும் பகவான் தான் இருக்கார் அப்படின்னு. அப்புறம் அனைத்திற்கும் ஏதாவது ஒரு காரணம் உண்டு. படைப்பினை பொறுத்தவரையில் அதன் காரணம் ஏதோ ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு. அதுல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்குன்னா அந்த விதை, அதுதான் ஸ்டார்ட். அப்ப அந்த ஸ்டார்டிங் விதையும் யாரு? அது கிருஷ்ணரே. கிருஷ்ணருடைய சக்தியின்றி எதுவும் இருக்க முடியாது.
இப்ப நம்ம வந்து பார்த்தாலே எல்லா விதையும் முளைக்குமா அப்படி பார்த்தா இப்ப முளைக்காது. சில விதைகள் தான் முளைக்கும். அந்த ஒரு பவர் இருக்கு இல்லையா, அதுக்குதான் மெயினா வந்து விதைனா நாட் ஓன்லி தட் விதை ஆஸ் அ பிசிக்கல் ஃபார்ம், அதோட அந்த பொட்டன்சி, அதோட அந்த பவர் இருக்கு இல்லையா, வளர்றதுக்குள்ள பவர், அதுதான் பகவான். கிருஷ்ணருடைய சக்தியின்றி எதுவும் இருக்க முடியாது. எனவே அவர் சர்வ சக்திமான் என்று அழைக்கப்படுகின்றார். அவருடைய சக்தி என்று அசைவன மற்றும் அசையாதவையும் இருக்க முடியாது. எல்லாமே அவரோட எனது சக்தியோடு தான் எல்லாமே திகழும். ஏதேனும் ஒன்றினை கிருஷ்ணருடைய சக்தி அல்ல என்று எண்ணினால் அது மாயா. எது இல்லையோ அது எனப்படும் மாயா. தான் வந்து என்னது எனிதிங் அதர் தேன் கிருஷ்ணானாக்கா அது மாயா. நம்ம மாயில சிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஓகே, அடுத்த இதுல என்ன கொடுத்திருக்கு? எதிரிகளை வெல்வோனே என்னுடைய, அதுக்கு எதிரிகளை வெல்வோனே என்ன கொடுத்திருக்கு? பரந்தப்ப தானே கொடுத்திருக்கு. பரந்தப்ப இஸ் எதிரிகளை வெல்வோனே. எதிரிகளை வெல்வோனே என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. சொன்னாரே, நான் கொஞ்சம் தான் சொல்ல முடியும், நிறைய இருக்கு. ஃபைனலி முடிக்கிறார் அப்படி. என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணம் தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு அப்படிங்கிற. வேத இலக்கியங்கள் கூறப்பட்டுள்ளபடி பகவானுடைய சக்திகளும் வைபவங்களும் பல்வேறு விதங்களில் அறியப்பட்டாலும் இத்தகு வைபவங்களுக்கு எல்லையே இல்லை. எனவே வைபவங்களையும் சக்திகளையும் பூர்ணமாக விளக்குவது இயலாது. நிறைய இடத்துல இருக்காரு, வேற வேற விதமா இருக்காரு. அதெல்லாம் வந்து ஒரு ஒன்னா சொல்லி இருக்கிறதுக்கு நேரமும் இல்லை, முடியாது, முடிவே வராது. அர்ஜுனன் ஆவலை திருப்தி செய்வதற்காகவே சில உதாரணங்கள் இங்கே விளக்கப்பட்டுள்ளன. இது 41, 42 நான் படிச்சு விட்டேன். यद्यद् विभूतिमत् सत्वं श्रीमधूर्जितमेव वा तत्तदेवावगच्छत्वं मम तेजोश संभवம். यद्यद् என்னவெல்லாம் விபூதி வைபவங்கள் மத் உள்ளனவோ, சத்துவம் இருப்பில், ஸ்ரீமத் அழகான ஊர்ஜிதம் புகழ் கொண்ட, ஏவ நிச்சயமாக, வா அல்லது தத்தத் அவையெல்லாம், ஏவ நிச்சயமாக, அவகச்ச அறிய வேண்டும், துவம் நீ, மம எனது, தேஜக தேஜஸின் அம்சம், சம்பவம் தோன்றிய. மொழிபெயர்ப்பு: அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்தே தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. இவ்வளவு வைபவங்கள் இருக்கு, எல்லாமே பகவானுடைய ஒரு ஸ்பார்க் இருக்கும். அதுல இருந்துதான் எல்லாம் வெளிப்பட்டது. தானாவே எல்லாம் ஒண்ணுமே வெளியில் வரல, எல்லாம் பகவானுடைய அம்சத்துல. என்ன எனிதிங் we have to keep giving credit to God தான். நல்லதோ கெட்டதோ எல்லாம், அதான் சூது வார் எல்லாம் இருக்கே, சூது அதுவும் பகவான் தான். ஓகே, பொருள் உரை. ஆன்மீக உலகில் இருந்தாலும் சரி, பௌதிக உலகில் இருந்தாலும் சரி, புகழத்தக்கதாகவும் அழகாகவும் எவையெல்லாம் உள்ளனவோ அவை அனைத்தும் கிருஷ்ணனுடைய வைபவத்தின் சிறு தோற்றமே என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். தனி சிறப்பு வாய்ந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிருஷ்ணரின் வைபவத்தின் பிரதிநிதியாக கருதப்பட வேண்டும். எனிதிங் இஸ் ஆல், எது பாக்குறோம் எது செய்யறோம் எல்லாமே இட்ஸ் ஆல் தேங்க்ஸ் டு காட். எல்லாம் பகவான்கிட்ட தான் வந்திருக்கு. அப்ப நம்ம வந்து பகவான் தேங்க்ஸ் தான் சொல்லிட்டே இருக்கோம். ஒண்ணுமே பகவான் இல்லாம இல்லை. லாஸ்ட் ஸ்லோகா படிச்சுடுவேன். अथवा बहुनैतेन किं ज्ञातेन तव अर्जुन विष्टभ्याहमिदं कृत्स्नम् एकांशेन स्थितो जगत्. अथवा அல்லது, பகுனா பற்பல, ஏதேன இது போன்ற, கிம் என்ன, ஞாத்தேன அறிவதால், தவ உனக்கு, அர்ஜுனா விஷ்டபிய நுழைந்து, அகம் நான், இதம் இந்த, கிருத்ஸ்னம் அனைத்து, ஏக ஒரு, அம்சேன பக்தியால், ஸ்திதஹ நிலை பெற்ற, ஜகத் அகிலம். மொழிபெயர்ப்பு: ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அனைத்தையும் தாங்குகின்றேன். எல்லாம் புரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் நம்ம விரிவா சொன்ன அர்த்தமே இல்லை. பிகாஸ் எவ்ரிதிங் இஸ் கம் அவுட் ஆஃப் மீ. இப்போ கொஞ்சம் எல்லாம் சொல்லியாச்சு, இனிமே பாக்கி உள்ளது நீ என்னெல்லாம் பாக்குறேன், யூ அண்டர்ஸ்டாண்ட் வித் யுவர் ஓன் இன்டெலிஜென்ஸ், எல்லாமே எங்கிட்ட தான் வந்திருக்கு அப்படின்னு. என்னுடைய சிறிய அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். பொருளுரை எனது எல்லா பொருள்களிலும் நுழைந்திருக்கும் பரமாத்மாவாக முழுமுதற் கடவுள் ஜடப்பிரபஞ்சங்கள் முழுவதிலும் அறியப்படுகிறார். பொருள்கள் எவ்வாறு தங்களது நிலையில் சீரும் சிறப்புமாக விளங்குகின்றன என்பதை அறிந்து கொள்வதில் அர்த்தமில்லை என்று இங்கே அர்ஜுனனிடம் பகவான் கூறுகிறார். என்ன சொல்ற? பொருள்கள் எவ்வாறு தங்களது நிலையில் எல்லாம் இருக்கே, இதெல்லாம் பொருள் இருக்கே, சிறும் சிறப்பமாக விளங்குகின்றது என்பதை அறிந்து கொள்வதில் அர்த்தமில்லை. ஏன்னா எல்லாம் எங்கிட்ட தான் வந்திருக்கு என்று இங்கே அர்ஜுனனிடம் பகவான் கூறுகிறார். பரமாத்மாவின் உருவில் கிருஷ்ணர் எல்லா பொருள்களிலும் நுழைந்திருப்பதால் மட்டுமே அவை இருக்கின்றன என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு நன்னா இருக்கு, நல்லா கிளிட்டரிங்கா இருக்குன்னாக்கா நாட் இது பொருள் சம்பந்தம் அது சொன்னேன். ஏதோ மனிதர்கள், உயிர்வாழிகள், எனிதிங் எல்லாத்தையும் பகவான் இருக்கார்.
சோ அது வந்து அந்த மாதிரி பண்ணுங்க. எல்லா இடத்துலயும் பகவான் இது நுழைந்திருப்பதால் மட்டுமே அவை இருக்கின்றன என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். பகவான் மிகப்பெரிய உயிர் வாழியான பிரம்மாவிலிருந்து சின்னஞ்சிறு எறும்பு வரை அனைத்திலும் நுழைந்து அவற்றை பாதுகாக்கின்றார். அவரால் மட்டுமே இவை அனைத்தும் நிலைத்துள்ளன. அவர் வந்து ஸ்டாப் பிரீத்திங்னா எல்லாம் நின்று போயிடும். இப்ப நம்மளே சுவாசம் விட்டுருந்தோம்னா ஏதோ ஒரு கிரேஸ் பீரியட் கொடுத்துருக்காங்க நமக்கு, அதனால நம்ம சுவாசம் விட்டுன்னு உட்கார்ந்து. எஸ். அப்புறம் எந்த தேவரை வழிபட்டாலும் அது பரமபுருஷ பகவான் அல்லது பரம இலக்கினை நோக்கி கொண்டு செல்லும் என்ற கருத்தினை எப்பொழுதும் முன்வைத்துக் கொண்டுள்ள மிஷன் ஒன்று உள்ளது. ஆனால் தேவர்களை வழிபடுவது இங்கே முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டுள்ளது. நம்ம வந்து என்ன பண்ணாலும் எல்லாமே கடவுள் யாரு, கிருஷ்ணருக்கு போய் சேர்றது. ஏன்னா ஓம்னு ஆரம்பிக்கிறோம், ஆங்கிற இடத்துல அவர் இருக்கார், எல்லாம் இப்ப நம்ம படிச்சோமே, எல்லாம் அவருக்கு தான் போய் சேர்றது. ஆனால் தேவர்கள், இந்த மிஷன் என்னது நம்மளோட இஸ்கான். ஆனால் தேவர்களை வழிபடுவது இங்கு முற்றிலும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பிரம்மா, சிவன் போன்ற மாபெரும் தேவர்களும் முதல் கடவுளுடைய வைபவத்தின் சிறு பகுதியே. பிறந்தவர்கள் அனைவருக்கும் அவரே மூலம். ஏன்னா அவர்கிட்ட தானே வந்திருக்கு. சோ அவரோட ஈக்குவலா ஆக முடியாது. ஒரு அம்மா கிட்டே நம்ம வந்திருக்கோம்னா அம்மாவும் நம்மளும் ஈக்குவல் ஆயிடுமா? ஆக மாட்டோம். அம்மா வில் ஆல்வேஸ் பி அம்மா, அப்பாவோ எல்லாம் அந்த ஒரு ஸ்தானத்தை இருப்பாங்க. நம்ம வில் ஆல்வேஸ் ரிமைன் அ டாட்டர் ஆஃப் தட் பேரண்ட். அந்த மாதிரி பிறந்தவர்கள் அனைவருக்கும் அவரே மூலம். அவரை விட சிறந்தவர் எவரும் இல்லை. அவர் அசௌமர்த்வா அசமௌர்த்வா என்று அழைக்கப்படுகிறார். அவரை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை, அவருக்கு சமமானவரும் எவரும் இல்லை என்பதே இதன் பொருள். அதனாலதான் அந்த 10 offense அது வருது. நம்ம வேணா இன்னைக்கு படிக்கலாம், நம்ம மறந்து போயிருக்கோம் இல்லையா? அப்புறம் என்ன பண்ணும், எவனொருவன் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பிரம்மா, சிவன் உட்பட தேவர்களுக்கு சமமாக கருதுகின்றானோ அவன் உடனடியாக நாத்திகனாகி விடுவதாக பத்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. மாறாக கிருஷ்ண சக்தியின் விரிவுகளையும் வைபவங்களையும் பற்றிய பல்வேறு விவரங்களை ஆழமாக படித்தால் அவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரது நிலையை சந்தேகமின்றி புரிந்து கொண்டு தனது மனதை கிருஷ்ணருடைய வழிபாட்டில் பிறழாது நிலைநிறுத்த முடியும். பகவானின் சுய விரிவாகிய பரமாத்மா அவருடைய விரிவாக்கம் தானே எல்லாவற்றிற்கும் எல்லா உயிர் வாழ்வுகளிலும் நுழைந்துள்ளதால் அவர் எங்கும் பரவி இருப்பவராக அறியப்படுகிறார். எனவே தூய பக்தர்கள் தங்களது மனதை பூர்ண பக்தி தொண்டில் கிருஷ்ணர் உணர்வில் ஒருமுகப்படுத்துகின்றனர். இதன் மூலம் அவர்கள் எப்பொழுதும் திவ்யமான தளத்தில் உள்ளனர். இந்த அத்தியாயத்தில் 8 முதல் 11 வரையிலான பதங்களில் கிருஷ்ணர் வழிபடும் பக்தி தொண்டு மிக தெளிவாக கிருஷ்ண வழிபாடும் பக்தி தொண்டு என்ன படிக்கிறேன். இந்த அத்தியாயத்தின் 8 முதல் 11 வரையிலான பதங்களில் கிருஷ்ண வழிபாடும் பக்தி தொண்டும் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவே தூய பக்தி தொண்டின் பாதையாகும். பரமபுருஷ பகவானுடனான உறவில் எவ்வாறு ஒருவன் பக்குவத்தை அடையலாம் என்பது இந்த அத்தியாயத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணரிலிருந்து வரும் சீட பரம்பரையின் சிறந்த ஆச்சாரியர்களில் ஒருவரான ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணர் இந்த அத்தியாயத்திற்கான தனது கருத்துரையை பின்வருமாறு நிறைவு செய்தார். பட் பலதேவ வித்யாபூஷணர் எந்த இதுல வரான்னு எனக்கு தெரியல. பட் சீட பரம்பரையில பார்த்தா இவர் நம்ம ஆச்சாரியா வந்து 32 ஆச்சாரியா இன் பிட்வீன் அவரோட பேர் இருக்கும். ஐ டோன்ட் ரிமெம்பர். எனிவே யத் சக்தி லேஷோத் சூர்யாத்ய பவந்த்யத் யுக்ர தேஜசஹ யத் அம்சே நேத்ருதம் விஸ்வம் சக்ருஷ்ணோ தசமே அர்ச்சியதே. சக்தி வாய்ந்த சூரியன் தனது சக்தியை பகவான் கிருஷ்ணரது சக்தியிடமிருந்து பெறுகின்றன. சூரியனுக்கே வந்து சக்தி கொடுக்கிறது பகவான். மேலும் அவர் தனது அம்சத்தின் மூலமாகவே முழு உலகையும் பராமரித்து வருகிறார். எனவே அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபாட்டிற்கு உரியவர். எல்லாம் அவருடன் வாழ்ந்தனால கிருஷ்ணர் தான் வழிபாட்டுக்கு உரியவர். ஸ்ரீமத் பகவத்கீதையின் பூரணத்தின் வைபவம் என்னும் 10ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகிறது. ஸ்டாப் ஷேர். துளசியோட உங்களுக்கு தெரிஞ்சுதா மாதாஜி? சேவ் பண்ணிடுறேன். விஸ்வரூபம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாரா இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்டாப் பண்ணிட்டேன். 10th சாப்டர் முடிஞ்சு.